ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து 9வது ஸ்லோகத்தை நம்ம வந்து பார்க்க போறோம். 9, 10, 11 பார்க்கலாம் அப்படின்ட்டு பண்ணிருக்கு. எப்படின்றது பார்க்கலாம் போறது. நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பக்தி உபதேசாமிர்த சிந்து. இந்த உபதேசாமிர்த சிந்து எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து உபதேசங்கள். இது யாரால எழுதப்பட்டது? ஸ்ரீ ரூப கோஸ்வாமி. ரூப கோஸ்வாமி வந்து எழுதியிருக்காரு. இது இவர் சைத்தன்ய மகாபிரபுவோட இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல அவர் வந்து ரூப கோஸ்வாமி வந்து இந்த நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனும் நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதாவது பக்தி உபதேசாமிரத சிந்து, பக்தி ரசாமிரத சிந்து ரெண்டுமே வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த உபதேசாமிரத சிந்ததுல வந்து எதெல்லாம் வந்து பகவான் பாதையில ஸ்பிரிச்சுவல் பாதையில நம்ம போகணும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அதுதான் வந்து வைதி பக்தி அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். வைதி பக்தின்றது சில ரிச்சுவல்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ட்டு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து பார்க்கும்போது என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி என்ன நம்மளுடைய நாவை அடக்க வேண்டும், நம்மளுடைய வாயை அடக்க வேண்டும், நம்மளுடைய கோபத்தை அடக்க வேண்டும். இதெல்லாமே செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இதை யார் ஒருவர் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு உலகம் முழுக்க வந்து அவங்களுக்கு சீடர்கள் இருப்பார்கள் அப்படின்ட்டு வந்து இதுலேருந்து ஆரம்பிச்சு எப்படி நம்ம வந்து சாதன பக்தி வந்து பண்றது அப்படின்றது நம்ம வந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். 8வது வந்து ராகனுகா பக்தி. ராகனுகா பக்தி அப்படின்றது வந்து எப்படி பகவான் பேர்ல நம்ம வந்து உண்மையான பக்தி இருந்து கம்ப்ளீட் அவர்கிட்ட வந்து சரணடைறது. அதுதான் வந்து ராகனுகா பக்தி அப்படின்றது வந்து அது வந்து சாதன பக்தி, அதாவது நித்தியமாக நம்ம வந்து பண்ண வேண்டியது. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது வந்து 9ல இருந்து 11 பாவ பக்தியும் பிரேம பக்தி. பாவ பக்தி எப்படின்னா நம்ம வந்து இது வந்து 9 ஸ்டேஜஸ் நம்ம வந்து பார்த்தோம். 9 ஸ்டேஜஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்தது என்ன சொல்றது, அந்த ருச்சி அதுக்கு எல்லாமே அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகணுகள்ல இருந்து பாவ பக்தி வந்து வருது. பாவ பக்தி அப்படின்னா நம்ம பாவமா வந்து சிலதெல்லாம் வந்து சொல்லும் போது நம்ம வந்து அந்த நிலையில இருந்தாதான் நம்மளுக்கு வந்து தெரியும். சரி, இப்ப நம்ம நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம் பாக்குறோம். இந்த பாவமா வந்து அவங்க வந்து இந்த கிருஷ்ணரோட பாட்டு தீராத விளையாட்டு பிள்ளை அப்படின்னு ஒரு பாட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய பாவங்கள்லாம் வந்து பண்ணும். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த டான்ஸை வந்து ரசிக்க தெரிஞ்சாதான் அந்த பாவத்தெல்லாம் நம்ம வந்து ரசிப்போம். இன்னுமே இல்லை, இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் சொன்னாங்க நான் போறேன் அப்படின்னா அவங்க இன்னும் இப்படி சும்மா வெத்த இடத்தையே வந்து இப்படி இப்படின்னு வாங்குறாங்க போன்றாங்க, இப்படி மணி அடிக்கிறாங்க, என்ன இது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து தோணும். பாவம் அப்படின்றது நம்மளுடைய மனசுல வந்து வரும். இந்த மாதிரி இந்த இதுல வந்து என்ன அப்படின்னா இந்த டான்ஸை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் அந்த பாவம்லாம் என்ன அப்படின்றது தெரியும். அடுத்தது வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் சைட்ல நம்மளுக்கு வந்து பாவம் அப்படின்றது வந்து சில பேர் வந்து பகவானை வந்து அந்த விக்கிரகம் அர்ச்ச விக்கிரகம் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய டைம் எடுத்துன்னு அலங்காரம் அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. பேசாம கடகடன்னு எல்லாத்தையும் ட்ரெஸ்ஸை போட்டு மாலையை போட்டு பூஜை பண்ணி இது கற்பூரம் காமிச்சிட்டு வரத விட்டுட்டு நீ அப்படியே தூங்கின்னு உட்காந்துருக்கிய அப்படின்ட்டு சில பேர் வந்து சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பாவ பக்தி இல்லாதனால இவங்க பண்றது வந்து அது வந்து அதுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்க மாட்டேங்குது. இப்போ பிரேம பக்தி அப்படின்றது கம்ப்ளீட்டா அதுலயே வந்து லயிக்கிறது அப்படின்ட்டு வந்து அதுதான் எப்படி வந்து நம்ம வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்துல சைத்தன்யர் வந்து அங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அந்த கவிராஜர் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு இந்த மாதிரி சைத்தன்யர் வந்து அவருக்கு வந்து அந்த பக்தியோட உச்ச நிலை போகும்போது அவருக்கு வந்து தான் எங்க இருக்கோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்படியே வந்து ஆட ஆரம்பிச்சு அந்த கிருஷ்ணா அப்படின்ற அந்த இதுலயே வந்து போகும். இப்போ வந்து நீங்க இஸ்கான்ல நிறைய வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கீர்த்தன் எல்லாம் வந்து பண்ணும்போது அந்த சில சமயம் வந்து குதிப்பாங்க, சில சமயம் வந்து ஓடுவாங்க, சில சமயம் வந்து டான்ஸ் எல்லாம் நிறைய வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதெல்லாமே வந்து பிரேம பக்தியில வந்து பண்ணக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ இதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். முன்னாடி நம்ம பிரார்த்தனை வந்து பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கிய சாக்ஷுர் உன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगतपति गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिय. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम
ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. சோ இந்த புக்கோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னா, பக்தி உபதேசத்தோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னா கிருஷ்ண உணர்வு. அது எப்படி நம்ம வந்து அடையிறது அப்படின்ற பாதையை தான் இந்த இதுல வந்து காமிக்கிறாங்க. அதுதான் எப்படி வந்து அட்டைன் பண்றது, அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. நம்ம இதெல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இந்த முதல் டெக்ஸ்ட்ல தான் நம்ம எப்படி வந்து வாச்சோ வேகம், மனசா வேகம், மனசா குரோத வேகம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தோம். எப்படி நம்ம வந்து சிறந்து விளங்குறது அப்படின்றது நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து எதெல்லாம் வந்து தடை கற்களாக இருக்கின்றது, அதாவது பகவானுக்கு வந்து உகந்ததா எதுவுமே வந்து நம்ம பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஆப்ஸ்டக்கல்ஸ் அப்படின்ட்டு அர்த்தம். அதாவது நான் இதுவா ரொம்ப சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த 2வது இதை எடுத்தோம் அப்படின்னா, அதுல வந்து என்னெல்லாம் வந்து சொல்றாங்க அப்படின்னு 2வது அந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றதே என்ன அப்படின்னா, நம்ம வந்து 6 விதமான தடை கற்கள் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இப்ப நம்ம வந்து சாப்பிடும்போது வேகமாக உண்ணுதல் அப்படின்றாங்க. நிறைய வந்து சாப்பிடுறது, இல்லைன்னா குறைச்சே சாப்பிடுறது, நிறைய நேரம் தூங்குறது, இல்லைன்னா குறைஞ்சு தூங்குறது, இதெல்லாமே வந்து ஆப்ஸ்டக்கல்ஸ். ஃபார் இன்ஸ்டன்ஸ் காலையில 4:30 மணிக்கு மங்கள ஆரத்தி அப்படின்னா 4 மணிக்கு எழுந்து நம்மளோட வேலைகள்லாம் முடிச்சு நம்ம 4:30க்கு நம்ம ஆஹ் இது மங்கள ஆரத்திக்கு உட்காரத்துக்கு நம்ம வந்து பிரயர்த்தனை பண்ணணும். சப்போஸிங் எனக்கு நான் வந்து முதல் நாள் ராத்திரி நான் வந்து ரொம்ப நேரம் தூங்கிட்டேன், டைம் ஆயிடுச்சு, நான் நல்ல நேரம் தூங்கிட்டு காலையில 4:30 மணிக்கு எல்லாம் வச்சாக்கும், சரி இன்னைக்கு வந்து பரவாயில்ல, இன்னைக்கு வந்து வேற வேலை எதுவும் இல்ல, நம்ம கொஞ்சம் மெதுவா எழுந்திருக்கலாமே அந்த மாதிரி நினைக்கிறது. 4:30ன்றது 4:45 வச்சு பார்க்கலாம், இல்ல 4:40 ஆயிடும் நம்ம ஆர்த்தி பாக்குறதுக்கு, அதனால 4:40க்கு வச்சுக்கலாம் அப்படின்ற இதெல்லாம் வந்து தோணும் இல்லையா. இதெல்லாம் தான் தடை கற்கள் அப்படின்ட்டு வந்து அந்த 2வது இதை வந்து ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து சொல்லணும். அப்புறம் வந்து எதெல்லாம் வந்து வஸ்துக்கள் எதெல்லாம் கிடைக்கிறதோ, அது எதெல்லாம் நம்ம வந்து இந்த ஜடபூமியில என்னெல்லாம் இருக்கும். இப்ப சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்மளுக்கு வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அப்படின்னு வரும்போது நம்ம என்ன பண்ணோம், உடனே ஒரு பாத்திரம் தேய்க்கிற மிஷின் வந்து வாங்குறது அப்படின்றது. துணியை வந்து இவர் பிரபுபாதர் அதுதான் வந்து சொல்றாரு, எதுக்குமே நம்ம வந்து டெக்னாலஜியை நம்பி இருக்கக்கூடாது அப்படின்றது. இதெல்லாமே வந்து தடை கற்கள். இருந்துருச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு பண்ணி நம்ம போயிட்டே இருக்கலாம். நிறைய துணி இருந்தாதான் நம்மளுக்கு வந்து சேர்த்து வச்சு நம்ம துவைக்கணும்னு தோணும். அன்னன்னைக்கு அந்த துணி இருந்தது அப்படின்னா துவைச்சு நம்ம காய போட்டு மறுநாளைக்கு உடுத்துற மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் வந்து தடை கற்கள் அப்படின்ட்டு வந்து கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதீக எண்ணம் கொண்டவர்களோட நம்ம வந்து நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கணும்ட்டு பிரயர்த்தனைப்படுவோம். அந்த சமயத்துல நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து அங்க கூட்டின்னு போறேன், எங்க கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 4 நாள் அங்க இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அந்த திரும்பி அந்த இதுல வர்றதுக்கு வந்து கஷ்டமா போயிடும். அது அந்த அந்த எப்பவுமே வந்து பக்தி உணர்வோட பக்தி சங்கத்துல இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பக்தி உணர்வு வரும். ஸோ நம்ம சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம வந்து ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு எல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணத்துக்கு எல்லாம் போனோம் அப்படின்னா ஒரு 4-5 நாள் வந்து நான் அந்த தொடர்பே இருக்காது, பக்தி இந்த தொடர்பே இருக்காது. அவங்க வந்து அது சாப்பிடுறது இது சாப்பிடுறது அப்படின்றப்போ வேலை வேலைக்கு எது நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த சங்கத்துல இருந்தோம் அப்படின்னா இதெல்லாமே தான் தடை கற்கள் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து பிரின்சிபல் எதெல்லாம் வந்து அனுகூலியச, 2வது ஸ்லோகம் வந்து பிரதிகூலியச வர்ஜனம் அப்படின்ட்டு வந்து இதெல்லாம் அன்பேவரபிளா இருக்கோ பகவானுக்கு, அதெல்லாம் நம்ம வந்து செய்யக்கூடாது. 3வது கண்டிப்பா நம்ம வந்து செஞ்சாகணும், இதெல்லாம் வந்து பகவானுக்கு உகந்ததோ அதை வந்து கண்டிப்பா வந்து செய்யணும். அதுதான் வந்து டிவோஷனல் சர்வீஸ்க்கு அடையாளம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அடுத்தது வந்து 4வது வந்து லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். 6 விதமான நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்றது என்ன, நம்ம வந்து ஒரு சங்கத்துக்கு போனோம் அப்படின்னா அங்க என்னெல்லாம் வந்து பரிமாற்றங்கள் இருக்கும். சோ எனக்கு இப்போ வந்து ஒன் ஆஃப் த பிரான்ச்சஸ்க்கு நான் போறேன்னு ஃபர்ஸ்ட் டைம் நான் போறேன், அங்க எனக்கு யாருமே தெரியாது. ஒருத்தர் வந்து பாக்குறாங்க, வந்து பார்த்துட்டு நீங்க என்ன எங்க இருக்கீங்க அதெல்லாம் வந்து கேக்குறாங்க. நான் வந்து என்ன வந்து நான் நம்பர் வாங்கிக்கிறேன். நானும் அவங்களோட நம்பர் வந்து வாங்கிட்டு நான் வந்து பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸிங் நம்மளுக்கு வந்து அந்த பேச்சு வந்து சரியா நம்மளுக்கு படல அப்படின்னா நம்ம வந்து அவங்களோட தொடர்பு வச்சுக்கணும். ஏன் அதே வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவர் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு குருவாக, குருன்னு கூட ஒரு ஃப்ரெண்டாக, இஸ்கான் ஃப்ரெண்டாக நம்ம ஏற்று நம்மளுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நம்ம வந்து பரிமாற்றம் வந்து செய்யணும். சரி சப்போஸிங் அவர் வந்து சொல்றாரு தானே எல்லா அட்வைஸும் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வந்து வரும்.
உடனே அவரு வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து என்னுடைய குருஜி வந்து கேட்டுட்டு நான் வந்து சொல்றேன் அப்படின்றது சொன்னாங்க அப்படின்னா, அப்போ நம்ம வந்து மாஸ்டர் கீழ அவங்க இருக்காங்க. அதனால நம்மளுக்கு வந்து நல்லா தான் கைட் பண்ணுவாங்க அப்படின்ற இந்த எக்ஸ்சேஞ்சஸ்ல அவங்க வந்து நம்ம கிட்ட ஒண்ணு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம வந்து அவங்க கிட்ட சில சந்தேகங்கள்லாம் வந்து கேட்போம். அதே மாரி நம்ம வந்து சில உணவுகள் வந்து அவங்களுக்கு குடுப்போம். அவங்க அதே மாரி அவங்களும் வந்து சில உணவுகள் இந்த மாரி 6 விதமான பரிமாற்றங்கள் வந்து நம்மளுக்குள்ள வந்து இந்த சாது சங்கால இருந்தோம் அப்படின்னா நடக்கும் அப்படின்ட்டு வந்து எனக்கு வந்து கீர்த்தனங்கள் தெரியல அப்படின்னா, ஒண்ணும் கவலைப்படாதீங்க மாதாஜி. நான் வந்து சொல்லி தரேன் அப்படின்ட்டு யாராவது சொன்னாங்கச்சும், அது அது வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் லவ் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அடுத்தது வந்து அசோசியேஷன். அசோசியேஷன் எப்படி அப்படின்னா, நம்ம அக்கார்டிங் டூ என்ன இதுவோ அத வச்சு நம்ம வந்து அசோசியேட் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்ப நான் வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கேன் அப்படின்னா, இனிஷியலா ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய அவங்க கிட்ட வந்து ஆம், தொடர்பு கொள்றத விட கொஞ்சம் ஒரு ஒரு ஃபியூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க கிட்ட நம்ம தொடர்பு கொள்ளும்போது நம்மள வந்து கரெக்டா வந்து கைட் பண்ணுவாங்க. ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க நம்மளுக்கு வந்து கரெக்டா கைட் சரி சப்போஸிங் நான் வந்து ரொம்ப வருஷமா நான் இஸ்கான்ல இருக்கேன் அப்படின்னும்போது, ஆனா நான் ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் தான் எடுத்திருக்கேன். செகண்ட் இனிஷியேஷன்லாம் எடுக்கல. ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் எடுத்துட்டு, நான் போயிட்டு வந்து லோவரா இருக்கக்கூடிய அதாவது இப்பதான் ஜாயின் பண்ணவங்களோட நாம வந்து தொடர்பு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடைக்காது. இன்புட்ஸுமே நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அதனால நம்மளுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து சாது சங்கால இருக்க வேண்டியது அப்படின்னு. அடுத்தது வந்து 6வது வந்து பாத்தீங்க அப்படின்னா அசோசியேட்டிங் வித் பியூர் டிவோட்டி. நான் முன்னாடி வந்து சொன்னது யாரோடனாலும் நம்ம வந்து பழகுறதோட பியூர் டிவோட்டி யார் வந்து உண்மையான ஒரு பக்தராக இருக்கின்றார்களோ அது எப்படி நம்மளுக்கு வந்து தெரியும் அப்படின்னா நம்ம அசோசியேட் பண்ண நம்மளுக்கு வந்து யார் வந்து பியூர் டிவோட்டி அப்படின்னு. அடுத்தது வந்து சாண்டிங் த ஹோலி நேம். நம்ம வந்து இந்த அசோசியேஷன் கிடைச்சிட்டு அப்படின்னா நம்ம இந்த ஹோலி நேம் அதாவது மகா மந்திரத்தை எப்படி நம்ம வந்து சாண்ட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே அந்த சாப்டர் அந்த வேர்ஸ்ல வந்து நம்ம பார்த்தோம் அந்த ஸ்லோகா அந்த விரிவாக்கத்துல நம்ம வந்து பார்க்கும்போது 10 ஒஃபென்சஸ் அதாவது என்ன அபராதங்கள் விளையும் அப்படின்றதே நம்ம வந்து பார்த்தோம். இது நம்மளுடைய இதுலயும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சாண்டிங்கும் போதும் ஒரு தரமும் நம்ம சாண்டிங் பண்ணும்போது நம்ம வந்து எந்தெந்த ஸ்டேஜ்ல 3 ஸ்டேஜ் வந்து இருக்கு. இந்த 3 ஸ்டேஜ்ல நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியணும். ஸோ அந்த தெரிஞ்சு நம்ம அடுத்த லெவலுக்கு எப்படி போறது அப்படின்ற அந்த ஸ்டேஜை வந்து நம்ம வந்து ஸோ இதுதான் வந்து அந்த 10 அபராதங்கள் வந்து அந்த சாப்டர்ல வந்து கொடுத்துருக்கு. அதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரிக்டா வந்து இந்த அபராதங்கள் வராத மாதிரி அட்டென்டிவ் சாண்டிங்கா நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றது. அடுத்தது வந்து 8வது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்பான்டேனியஸா இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு கோவிலுக்கு போறோம். அங்க யாராவது ஒருத்தர் வந்து பூ கட்டின்னு இருக்காங்க. நிறைய பூ இருக்கு. அந்த இடத்துல வந்து அவங்க மாத்திரம் தான் இருக்கு அப்படின்னும் போது நம்ம அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காம இப்ப எனக்கு பூ கட்டுறதுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நான் போய் நான் போய் அந்த சர்வீஸ்ல போய் இணைஞ்சிருக்கேன். சப்போஸிங் எனக்கு தெரியல அப்படின்னா நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேங்க. எனக்கு பூ கட்ட தெரியாது. ஆனா நான் வந்து உங்களுக்கு வந்து 2 வந்து எடுத்து கொடுக்குறேன். கடகடன்னு ஆயிடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுவும் வந்து ஒரு சர்வீஸ். இதெல்லாமே வந்து தன்னிச்சையாக வரக்கூடிய வந்து ஆம், பக்தி பக்தி தொண்டு அப்படின்ட்டு வந்து சொல்றது. இது வந்து ஒருத்தர் வந்து புகட்டணும் அப்படின்ற இது அர்த்தம் கிடையாது. அதாவது ஒருத்தர் நம்ம பகவானுக்குன்னு பண்ணும்போது நம்ம கண்டிப்பா வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற இந்த உந்துதல் வந்து நம்ம கிட்ட வந்து வரணும். அதுதான் வந்து பக்தி சேவையோட முதற்படியே வந்து சொல்லணும். நம்மளுக்கு வந்து அந்த மனப்பான்மை இருக்கணும். நம்ம சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்கும். நம்ம சேவை பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நான் பகவானுக்கு தான் சேவை பண்ணுவேன் அப்படின்னா பகவான் வந்து அந்த சேவையை வந்து ஃபுல்லா ஏத்துக்கணும். ஐ திங்க் லாஸ்ட் டைம் வந்து அந்த கதை சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒரு இவரு அவர் பேர் வந்து மறந்து மறந்து போறது வந்து எஸ்ல ஆரம்பிக்கும். அவர் வந்து வரதராஜ பெருமாள் கிட்ட அந்த வெண்சாமரம் மாத்திரம் வீசிட்டு இருப்பாரு. எப்பவுமே வந்து வெண்சாமரம் வந்து வீசணும். இனிஷியல் ஸ்டேஜ்ல அப்படியே தினம் வெண்சாமரம் வந்து வீசணும். கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னு உடனே அதாவது வரதராஜ பெருமாள் வந்து அவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சு. என்ன எப்படி இருக்கு? நாட்டு நிலைமைலாம் எப்படி இருக்கு? உன்னோட இதெல்லாம் ஊரெல்லாம் எப்படி இருக்கு? ஏதாவது விசேஷம் இருக்கா? அப்படின்லாம் வந்து அந்த மாதிரிலாம் வந்து பெருமாள் சுவாமி கடவுளும் பக்தனும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது வந்து ஊர்கள்லாம் அப்படியே பரவி போயிடுது. இவங்க தினம் வந்து இவர் வந்து பேசுறாரு அப்படின்னு உடனே அவங்கவுங்க மக்கள் உங்களுக்கு தான் தெரியுமே ஜோசி கேட்கிற மாதிரி அவங்கவுங்க அவங்களுடைய குறைய சொல்லி அவர்கிட்ட கேளுங்க அப்படின்ட்டு வந்து
ஸோ ஒருத்தர் வந்து கேட்டாரு, "So, நீ பகவான்கிட்ட நீ பேசிட்டு இருக்கல வரதன் கிட்ட, நீ இப்ப கேட்டு சொல்லு என் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னு." ஸோ அவர் வந்து கேட்கிறாரு, இது மாதிரி நான் பகவான் வந்து காத்தால வந்து பேசிட்டு இருக்கும்போது, என்ன நாட்டு நடப்பு ஏதாவது விசேஷம் உண்டா அப்படின்னு. விசேஷங்கள்லாம் வந்து இல்ல, வந்து ஒரே ஒருத்தர் மாத்திரம் வந்து உங்ககிட்ட இது கேட்க சொன்னாரு அப்படின்னு. கூடிய விரைவில் அவனுக்கு வந்து ஆயிடும், இந்த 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 திக்கில இருந்து வருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து சொல்லிட்டாரு பகவான். அடுத்த நாள் வந்து ஒருத்தர் வந்து இது கேட்கிறாரு, நீங்க பகவான்கிட்ட கேட்டு சொல்லுங்க எனக்கு வந்து எப்ப முக்தி வரும் அப்படின்ட்டு வந்து கேட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து ஓ இவர் வந்து கேக்குறாரு. இவர் வந்து பகவான்கிட்ட வந்து சொல்றாரு, அவர் ஒருத்தர் வந்து கேட்டாரு, நீ போய் பகவான்கிட்ட கேட்டு சொல்லு எனக்கு எப்ப முக்தி வரும் அப்படின்னு. நீ தொண்டு புரிஞ்சா முக்தி வரும், முக்தி வரும்னு சொல்லு அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. சரின்ட்டு போய் சொல்லிட்டாரு. அப்புறம் மறுநாள் இவருக்கு ஒரு டவுட் வந்தது. நானும் தானே தொண்டு செய்யறேன், எனக்கு முக்தி வருமா அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. அப்போ பகவான் சொன்னாரு, இல்ல இல்ல உனக்கெல்லாம் வராது அப்படின்னு. இன்னும் என்ன, நான் தான் தினம் உங்களுக்கு வெண்சாம்பரம் வீசுறேனே, பக்தி தொண்டு பண்றேனே, எனக்கு எப்படி நீங்க வந்து வராது அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க அப்படின்ட்டு வந்து கேட்டபோது அவர் வந்து சொன்னாராம். பகவான் வந்து சொன்னாராம், அது தொண்டு புரியறது வந்து எனக்கு தொண்டு புரிஞ்சா நான் வந்து உனக்கு வந்து கருணை காட்டுவேன் அவ்வளவுதான். நீ வந்து உண்மையா யாருக்கு தொண்டு புரியணும் அப்படின்னா என்னோட பக்தர்களுக்கு நீ போய் சேவை செய்யணும் அப்படின்ட்டு வந்து சொன்னார். உடனே என்ன பண்ணிட்டாரு, மறுநாள்ல இருந்து அவர் ஜூட் விட்டார், வரல. சாம்பரம் எல்லாம் வீசல. நான் இனிமே இந்த நாள்ல இருந்து பக்தனுக்கு வந்து சேவை பண்ண போறேன். நீ வந்து நான் என்னோட அட்டெண்டன்ஸ் வந்து மார்க் பண்ண முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு பகவான் சிரிச்சுட்டு இருந்தாரு. அவர் பாட்டுக்கு நல்லா எல்லா இதுக்கும் போய் சேவை செஞ்சு அப்புறம் வந்து பகவான்கிட்ட வந்து சொல்றாங்க, சரி எப்படி உங்களுக்கு திருப்தியா இருந்தது அப்படின்னு. ரொம்ப திருப்தியா இருந்தது, கூடிய விரைவில் நீ முக்தி அடைவாய் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இப்ப எதுக்கு இது சொல்ல வர அப்படின்னா, பகவானுக்கு மாத்திரம் தொண்டு புரிஞ்சா பகவான் வந்து கருணை தான் வந்து காட்டுவாங்க ஒழிய சேவை பண்ணினா அதை யாருக்கு சேவை பண்ணோம் அப்படின்னா அவருடைய தொண்டர்களுக்கு வந்து சேவை பண்ண வேண்டும் அப்படின்ட்டு வந்து எப்படி வந்து பாகவதத்துல நம்ம வந்து இவரு நாரதர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பக்தாள்கள்லாம் வருவார். அந்த சாத்துர் மாசியத்துல வந்து சாதுக்கள்லாம் வந்து வருவார். அவங்க அம்மா வந்து பத்து தைக்கிற லேடியா இருந்தா. இவர் வந்து சின்ன வயசுதான் அப்போ. இப்போ இவர் என்ன பண்ணுவாரு, அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, கூட்டின்னு போவாங்க, இந்த மாதிரி 4 மாசம் அங்க இருக்குப்பா, நீ என்னோட வந்துரு அப்படின்ட்டுன்னு. இப்போ இவர் வந்து அவங்க சாதுக்கள்ல என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்தே அவர் வந்து கேட்டுட்டு இருப்பாரு. அவங்க மிச்சம் சாப்பிட்ட உணவு வந்து அம்மா வந்து இவருக்கு வந்து கொடுப்பாங்க. இதே அவர் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு என்னாச்சு அப்படின்னா அவருக்கு வந்து அடுத்த ஜென்மால வந்து நாரதரா அவர் வந்து நாரதருக்கு வந்து எல்லா சக்தியும் சக்தின்னு சொல்லுவாங்களா, சக்தியும் வந்து அவருக்கு வந்து அஷ்டவித சித்திகள்னு சொல்லுவாங்க. அஷ்ட சித்திகளும் அவருக்கு வந்து மனப்பாடமாயி அவர் வந்து நாமெல்லாம் வந்து ஃபிளைட் பிடிச்சிட்டு ஒரு ஒரு ஊருக்கு ஒரு வெளிநாட்டுக்கு தான் போனோம். அவருக்கெல்லாம் இந்த ஒரு பிளானட்ல இருந்து இன்னொரு பிளானட், ஒரு கிரகத்துல இருந்து இன்னொரு கிரகத்துக்கு போறதுக்கு வந்து எந்த ஃபிளைட் அது எல்லாமே வந்து கிடையாது, டெக்னாலஜியே கிடையாது. அவர் வந்து அவரு இந்த சித்திஸ் இருக்கு இல்லையா, அஷ்ட சித்திகள்னு, அஷ்ட சித்திகள்ல ஏதோ ஒரு சித்தியை வந்து தன்னோட உடம்ப வந்து லைட் ஆக்கி அப்படியே டிராவல் பண்ற மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணக்கூடியது. எதனால அப்படின்னா அது அவர் வந்து பக்தாளுக்கு வந்து பகவானுடைய பக்தாளுக்கு வந்து நிறைய வந்து சேவை பண்ணிட்டனால அவருக்கு இந்த இது. அதனால பகவான் சொல்றது என்ன அப்படின்னா என்னுடைய பக்தர்களுக்கு நீ சேவை செய்ய வேண்டும். அதுதான் வந்து பாகவத புராணம், பாகவதம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அடுத்தது 9வதுல வந்து இப்ப வந்து ஆன்மீக உலகம் ஜட உலகம் நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஆன்மீக உலகம் ஜட உலகம் சேர்ந்து 100 ஒரு ஒண்ணு அப்படின்னு வச்சிருந்தோம் அப்படின்னா அதுல 3/4 வந்து ஆன்மீக உலகம். அங்கதான் பகவான் அதனாலதான் வந்து சொல்றாரு எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா 3/4 அங்க இருக்கு, நிறைய இடம் இருக்கு, அங்க வந்து இருங்க அப்படின்னு. ஆனா நம்ம இந்த கால் பங்குலயே நான் திருப்பி திருப்பி வரேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிடுறோம். சோ அவர் இந்த 9வது வேர்ஸ்ல என்ன சொல்றாரு அப்படின்னா எந்தெந்த இடம் இப்ப வந்து நான் வந்து வைகுண்டம் தான் நிறைய நன்னா இருக்கு அப்படின்ட்டு நான் நினைச்சுட்டு இருக்கேன். உலோகத்துல இருக்கக்கூடிய வைகுண்டம், அதாவது பகவான் எங்க பிறந்தாரு, மதுரால வந்து பிறந்தாரு, பிருந்தாவனத்துல அவர் நிறைய இடத்துல டிராவல் பண்ணியிருக்காரு. இந்த இடம் வந்து உயர்ந்தது அப்படின்னு. இல்ல இல்ல இன்னொரு இடமும் இருக்கு, கோவர்தன அவர் பண்ணக்கூடிய இதெல்லாம் இருக்கு, அது உயர்ந்தது அப்படின்ட்டு எல்லாம் வந்து இந்த இதுல வந்து நம்ம வந்து பார்க்கணும். கடைசியா வந்து இது டாப் மோஸ்ட் உயர்ந்தது அப்படின்னா ராதா குண்டம். ராதா குண்டம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா ராதா ராணி வந்து அங்கதான் வந்து தினமே வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அங்க என்ன அப்படின்னா பகவானுடைய ராதாராணி அப்படின்னால பகவானுக்கு ரொம்ப அன்பு அப்படியே பொழிய ஆரம்பிப்பாராம். சோ அந்த அன்பு பொழிஞ்ச அந்த இது
குண்டம், அதாவது பாண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாண்டு வந்து அங்க வந்து இருக்கு அப்படின்ட்டு. அடுத்தது அதான் இத வந்து நம்ம வந்து இது வரைக்கும் நான் வந்து 9 வரைக்கும் இது பண்ணியிருக்கேன் நானு. ஸோ இந்த 9வது இதுல வந்து நம்ம ஸ்லோகத்தை வந்து பார்க்கலாம். 9வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வை ஒரு ஒரு இடமா வந்து சொல்றாங்க. இப்ப வை வைகுண்டா ஜனிதோ வாரா மதுபுரி தத்ராபிரசோ ரசோத்ஸ்வாத் वृन्दा वृन्दारण्यम् उतारपपाणि रमणा तत्रापि गोवर्धनः राधाकुण्डम् इहापि गोकुलपतेः प्रेमा प्रेमामृतात् ताप्लावनात् कुर्यात् अस्य विराज गिरितडे सेवां विवेगि नः. யாராவது? वैकुण्ठ जनितो वारा मधुपुरी तत्राभिरसोत्सवात् वृन्दारण्यम् उदरपाणि रामात् तत्रापि गोवर्धना राधाकुण्डम् इवापि गोकुला पते प्रेमरथ प्लवानात् कुर्यातास्य व्रजातो गिरि तत्ते सेवं विवेकिनः. हरे कृष्ण. हरे कृष्ण. வேற யாரா படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. வைகுண்ட ஜனிதோ வரா மதுபுரி தத்ராபி ரசோத் சவாத் விருந்தாரண்யம் உதார பாணி ரமணா தத்ராபி கோவர்தனஹ ராதா குண்டம் இஹாபி கோகுலபதே பிரேமாமிருத மிருதப்லாவனாத் குர்யாத் அர்ய விராஜதோ गिरितड़े सेवम विवेही न कह. हरे कृष्ण माता. हरे कृष्ण. வேற யாரா படிக்கிறீங்களா? हरे कृष्ण माता. படிங்க. वैकुण्ठा जनितो वरा मधुपुरी तत्रापि रसोत्स्वात् वृन्दारण्यम् उतार पाणि रमणात् तत्रापि गोवर्धनः राधाकुण्डम् इकापि गोकुलपते प्रेमामृता कुर्या अस्य विराजतो किरीटतटे सेवां विवेकिनः. हरे कृष्ण. யாராவது படிக்கிறீங்களா? हरे कृष्ण माताजी. படிங்க. वैकुण्ठा जनितो वरा मधुपुरी तत्राभिरसोत्सवात् वृन्दारण्यमुतारपाणि रमणात् तत्रापि गोवर्धनः राधाकुण्डमिहापि गोकुलपते प्रेमृतात्लवावनात् कुर्यातस्य विराजतो गिरितटे सेवां विवेकिनकः. हरे कृष्ण. हरे कृष्ण. இது படிக்கிறீங்களா? மொழிபெயர்ப்பு யாராவது? பகவான் தோன்றிய. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. பகவான் தோன்றிய காரணத்தால் புனித ஸ்தலமான மதுரா நகரம் ஆன்மீக லோகமான வைகுண்டத்தை விட உயர்ந்தது. கிருஷ்ணரின் ராசலீலையின் காரணத்தினால் தெய்வீக வனமான விருந்தாவனம் மதுராபுரியை விட உயர்ந்தது. ஸ்ரீகிருஷ்ணரின் திருக்கரத்தினால் உயர்த்தப்பட்டு அவரது தெய்வீக லீலைகளின் ஸ்தலமாக விளங்கிய கோவர்தன மலை விருந்தாவனத்தை விட உயர்ந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக கோகுலத்தின் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரேமை எனும் அமிர்தம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஸ்ரீ ராதா குண்டம் மிக மிக உயர்ந்ததாகும். கோவர்தன மலையின் அடிவாரத்தில் உள்ள திவ்யமான ஸ்ரீ ராதா குண்டத்திற்கு சேவை புரிய மனமில்லாத அறிவுள்ள மனிதர் எவரேனும் உளரோ? ஹரே கிருஷ்ண. அதுதான் வந்து சொல்றாங்க. சோ இந்த எது ஃபர்ஸ்ட் அப்படின்னா மதுரா தான் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இது அப்படின்ட்டு. எதோட உயர்ந்தது அப்படின்னா மதுரால தான் பகவான் வந்து பிறந்தாரு. அதனால வைகுண்டத்தோட மதுரா தான் வந்து சிறந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதாவது மதுராபுரியோட பிருந்தாவனம் வந்து சிறந்தது. ஏன்னா அங்க வந்து கிருஷ்ணருடைய ராசலீலைகள்லாம் வந்து நடந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து பிருந்தாவனத்தோட கோவர்தன மலையை அவர் தூக்கி இது மக்களை வந்து காத்திருக்காரு இல்லையா, அந்த கோவர்தன மலை வந்து மிகவும் உயர்ந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
இந்த கோவர்தன மலையோட எது உயர்ந்தது அப்படின்னா ராதா குண்டம். ஏன் ராதா குண்டம் உயர்ந்தது அப்படின்னா அங்கதான் வந்து பகவான் வந்து ராசலீலை மாத்திரம், இந்த லீலைகள் மாத்திரம் என்னல்ல, ராதா ராணியோட இந்த அன்பு மழை வந்து அங்க வந்து ஜாஸ்தியா இருந்தது அப்படின்ட்டு வந்து சோ இங்க வந்து கேக்குறாங்க அப்படின்னா, ராதா குண்டத்துக்கு போய் சேவை செய்யாதவர்கள் வந்து எவராவது மனிதனாக இருக்க முடியுமா அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. அப்படின்னா என்ன, இது வந்து இஸ்கான்ல நம்மளுடைய இந்த சம்பிரதாயம் என்ன, சம்பிரதாயம் கௌடிய மட்ட கௌடிய இந்த கோவர்தனம் கௌடியா அப்படின்றது, கோவர்தனம் தான் வாயில வருது, அதனால கௌடியா மட்ட சம்பிரதாயத்துல வந்து ராதா குண்டத்தை வந்து அப்பட வந்து உயர்த்தி வந்து சொல்லக்கூடியது அப்படின்றது சொல்றாங்க. அதுல வந்து கண்டிப்பா நம்ம போய் சேவை செய்ய வேண்டும். அங்க வந்து அட்லீஸ்ட் நம்ம எப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு இடத்துக்கு போனோம்னா நம்மளுக்கு வந்து அந்த நம்மளுக்கு நம்மளுடைய இது வந்து ஜென்ம சாப்பல்யம் மாறுது அப்படின்ட்டு வந்து சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ராதா குண்டத்துக்கு யாரெல்லாம் வந்து கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இருக்கிறார்களோ அங்க எல்லாருமே வந்து ராதா குண்டத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு தரமா போய் அதை சேவிச்சுட்டு வரணும் அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து சொல்லுச்சு. சோ இந்த இடத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, வைகுண்ட உலகம், வைகுண்ட லோகம் தான் வந்து ஆன்மீக வந்து உலகம். அடுத்தது வந்து இது வந்து எதோட உயர்ந்தது அப்படின்னா நம்மளுடைய ஜடபூமியோட உயர்ந்தது. ஏன் ஜடபூமியோட உயர்ந்தது அப்படின்னா அது வந்து 3/4 பங்கு, அதாவது உற்பத்தியில, அதாவது கிரியேஷன்ல, தோற்றுவித்தல்ல, உலகம் தோற்றுவித்தல்ல 3/4 பங்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆன்மீக உலகம், 1/4 பங்கு தான் நம்மளுடைய ஜடபூமி அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஏன் வைகுண்டத்துல ரொம்ப விசேஷம் அப்படின்னா, நம்ம 15வது அத்தியாயம் பகவத்கீதையில எடுத்துட்டோம் அப்படின்னா ஆன்மீக உலகம் வெர்சஸ் மெட்டீரியல் ஜட உலகம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜட உலகத்துல எல்லாமே நம்ம வந்து மெக்கானிக்கல் தான். நம்ம வந்து லைட்டு மெக்கானிக்கல், அப்புறம் வந்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் சந்திரன் இது எல்லாமே வந்து தேவதாஸ். அவங்கதான் வந்து பகவானோட பர்மிஷன் ஒரு நாளைக்கும் பகவான் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் அவங்க வந்து உதிக்கின்றார்கள் அப்படின்ட்டே வந்து சொல்றது. இது எல்லாமே வந்து நிறைய வந்து ஆர்டிபிஷியலா வந்து நிறைய இருக்கு. ஏன்னா இந்த ஜட உலகம் வந்து அனுபவிக்கிறதுக்காக எந்தெந்த ஜென்மாக்கள்லாம், அதாவது எந்தெந்த ஆத்மாக்கள்லாம் வந்து நான் நிறைய அனுபவிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இந்த ஆன்மீக உலகத்துல இல்லாம ஜன உலகத்துல இருக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த என்ஜாய்மெண்ட் தான், அதாவது நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கான என்ஜாய்மெண்ட் தான் நம்ம இங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எதுவுமே வந்து நம்ம கையோட வந்து எடுத்துட்டு போறது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஆன்மீக உலகத்துல பகவான் வந்து அவருடைய எல்லாருடைய எல்லா ஐஸ்வர்யங்களோட அங்க வந்து வீற்றிருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது வந்து நேச்சுரலாவே வந்து லைட் எல்லாம் வந்து அங்க இருக்கும். எதுவுமே வந்து எலக்ட்ரிசிட்டி அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடைக்காது. நம்மள வந்து உணவு அப்படின்னு வரும்போது நிறைய பக்கம் பக்கமா வந்து கற்பக விருட்ச மரங்கள் வந்து நிறைய இருக்கு. அந்த மரங்கள் கீழே போய் நம்ம எது விரும்பி கேட்கிறோமோ அது வந்து கண்டிப்பா நம்மளுக்கு வந்து கொடுக்கும். மயில்கள் எல்லாமே, பறவைகள், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகங்கள் எல்லாமே வந்து அங்க நிறைய வந்து இருந்துட்டு இருக்கும். உன்னோடு உண்டு இந்த இது வந்து கிடையாது. இது வன்மம் பாராட்டுறதோ இல்ல இந்த விஷம் கக்கிறது அந்த மாதிரி எல்லாம் வந்து கிடையாது. பாம்பாகட்டும் எதாகட்டும் அப்படியே வந்து நம்ம வந்து கூடவே பழகிற மாதிரி இருக்கக்கூடியது அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து அவருடைய ஐஸ்வர்யங்கள் அத்தனையும் அந்த இடத்துல வந்து கொட்டி கிடக்கின்றது அப்படின்ட்டு வந்து ஆன்மீக உலகத்துல தான் கொட்டி கிடக்குது அப்படின்ட்டு வந்து அடுத்தது வந்து ஆன்மீகம் வைகுண்டம் சிறந்ததா அப்படின்னா, பகவான் வந்து மதுரால வந்து பிறந்ததுனால அந்த இடம் தான் மதுரா தாம் அப்படின்ட்டு வந்து நீங்க காலையில வந்து நீங்க ஆரத்தி பார்த்துட்டு ஆர்த்தியில காமிச்சிட்ட அப்புறம் அவங்க வந்து ஒரு இடமா வந்து சொல்லுவாங்க. ஒரு இதுவா வந்து ஜெய் ஜெயின்னு வந்து சொல்லுவாங்க. மதுரா தாம் கி ஜெய், பிருந்தாவன் தாம் கி ஜெய் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லி கேட்டிருப்பீங்க இல்லையா? சோ அதுதான் மதுரா தாம். இந்த இதுல மெட்டீரியல் வேர்ல்டுல இது வந்து இட் இஸ் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் பட் ஆஃப் டிரான்சென்டென்டல் வேர்ல்டு அப்படின்ட்டு வந்து ஆனா அதோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குன்னா, மதுரா வந்து ஆன்மீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த அந்த தோற்றம் தான் அது அளிக்கும் அப்படின்ட்டு வந்து ஏன் அப்படின்னா பகவான் அங்க வந்து அவதரித்தார், அதனால அந்த தோற்றம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கின்றது அப்படின்னு மதுரால தான் பகவான் வந்து இருந்தார்.
அடுத்தது வந்து பிருந்தாவன். மதுராவோட எது ரொம்ப சிறந்தது அப்படின்னா பிருந்தாவனம் அப்படின்ட்டு வந்து இந்த பிருந்தாவன காடுகள் வந்து 12 விதமான காடுகள். அதான் வந்து துவாதச வனா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இன்றைக்கும் வந்து அந்த லீலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. ராச லீலைகள் வந்து இன்றைக்கும் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து ஃபேமஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா தலவனா, மதுவனா, பகூலவனா. அதுதான் வந்து பகவான் இருக்கக்கூடிய இந்த 3 வனங்கள்ல தான் வந்து பகவான் வந்து அவருடைய ராசலீலைகள் வந்து நித்தியமாக பண்ணக்கூடியவர்கள் அப்படின்ட்டு. இந்த அந்த 12 வனத்துல பாத்தீங்க அப்படின்னா சில இடம்லாம் வந்து மூடிடுவாங்க. நைட்டு இதுவாச்சு அப்படின்னா ஒரு 6 மணி 6:30 ஆச்சுன்னா மூடிடுவாங்க அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டேன். நான் போனது இல்லை, அதனால நான் கேள்விப்பட்டதை நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். நான் அந்த இடத்துக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க மக்கள் எல்லாம். ஆனா அந்த உள்ள வந்து அந்த பகவான் வந்து இன்னைக்கும் வந்துட்டு போறாங்க அப்படின்றதுனால இந்த நைட் ஆனா அந்த பெட் எல்லாம் போட்டு வைக்கிறது. அப்புறம் வந்து இவங்க எல்லாம் வருவாங்களாம், கோபிகைகள்லாம் அந்த இடத்துல வந்து மரங்கள்லாம் நிறைய இருக்கு இல்லையா, அந்த மரங்கள்லாம் சுத்தி டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் இருக்கும். நைட்டு வந்து அவங்க படுத்துட்டு காலையில வந்து காலைக்கு விடியற் காலையில நம்மளுக்கு வந்து விடியற் காலை அப்படின்றது நம்ம 3 மணி 4 மணி அப்படின்னாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து கிளம்பி போயிடுவாங்க. இது வந்து இன்னைக்கும் வந்து நடக்கிறது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இது வந்து ஊடுருவி பாக்குறதுக்கு சில பேர்லாம் வந்து போயிருக்காங்க போல இருக்கு. ஆனா திரும்பி வந்தது இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஏன்னா இது வந்து பகவானுடைய லீலைகள்ல வந்து பண்ணக்கூடிய இடம் அப்படின்னும்போது நம்ம அதுல வந்து ஏன்னா இது அவரோட இடம். நம்ம வந்து அதுல இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து ஃபேமஸ் ஃபார் த வேரியஸ் பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் த லார்ட் அப்படின்ட்டு வந்து விருந்தாவன காடுகள்ல. கோவர்தன மலை நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். கோவர்தன மலை வந்து அவர் வந்து தூக்கி நிறுத்தியிருக்காரு. என்ன அப்படின்னா பட் சுப்பீரியர் டு தீஸ் ஃபாரஸ்ட் த டிவைன் கோவர்தன மலை. ஏன் 7 8 வயசு குழந்தையா இருக்கும்போது இந்த சுண்டு விரல்ல, அதுவும் லெஃப்ட் ஹேண்ட் சுண்டு விரலே வந்து நம்மளால எந்த காரியமும் வந்து பண்ண முடியாது. லெஃப்ட் ஹேண்ட் சுண்டு விரல்ல பகவான் வந்து அந்த சுண்டு விரல்ல மாத்திரம் அப்படி நிச்சுண்டு அவர் வந்து அந்த மலையை வந்து தூக்கி நிறுத்திருக்காரு. ஒரு கொடை மாதிரி இருந்து நிறுத்திருக்காரு. raising a weight with his beautiful lotus like beautiful hand to protect his associate. யாரை ப்ரொடெக்ட் பண்றாங்க, யாரை வந்து பாதுகாக்கிறாரு அப்படின்னா அங்க வந்து இந்த பிரஜபூமியில இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து மழை 7 நாள் வந்து மழை. எதனால அப்படின்னா இந்திரன் வந்து இது வருண இதோட இவங்களை வந்து ஏவி விட்டு அவங்க வந்து மழை கண்டிப்பா வந்து பெய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் தானே தேவர்களுக்கு எல்லாம் தலைவர் அப்படின்றதுனால இந்த இது முழுக்க வந்து வெள்ளம் வந்து வந்துட்டு இருந்தது. சோ மழை ஜாஸ்தியா இருந்தது. இந்த வெள்ளக்காடுமா இருக்கு அப்படின்னும் போது அவங்கள மக்கள்ல வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக பகவான் வந்து அவங்க எங்க போவாங்க அப்படின்றதுனால அந்த கோவர்தன மலையை வந்து தூக்கி பிடிச்சு இதுக்காக இந்திரன் வந்து கோவப்பட்டாங்க. அவருடைய இந்திர பூஜையை வந்து அவர் வந்து தேவர்கள் அப்படின்னு நீ வந்து தனியா வந்து ஸ்பெஷலா யாருமே வந்து ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. தேவர்கள் அப்படின்னும் போது எல்லாருக்குமே அவங்க வந்து சேவை செய்யறதுக்கு தான் அவங்க இருக்காங்க. அதனால யாருக்குமே வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அப்படின்ட்டே வந்து கொடுக்க கூடாது அப்படின்ட்டு பகவானோட இது. சோ அந்த இது ஃபாலோ பண்ணினதுனால இந்திரனுக்கு வந்து கோவம். எனக்கு வந்து அவிர்பாகம் மாதிரி எனக்கு உண்டான இந்த பூஜையை வந்து எனக்கு பண்ண தடுத்துட்ட, அதனால நான் என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மழையை வந்து பெய்ஞ்சார். அதுக்கப்புறம் தான் வந்து பகவான் வந்து இது மாதிரி தூக்கி நிறுத்தி இது பண்ணிருக்கல, இந்திரன் வந்து அவருடைய இதெல்லாம் வந்து அடங்கியது, கர்வம் எல்லாம் அடங்கி பகவானை வந்து சேவிச்சுட்டு அவர் வந்து தான் பண்ணினது தப்பு அப்படின்ட்டு அவரு போறாரு. அந்த கோவர்தன ஹில், இந்த ஹில் தட் கிருஷ்ணா tends the cows and his cowherd friends. And there also he and his relatives was with his most beloved Sri Radha and engaged in loving pastimes with her. கோவர்தன மலை கிட்ட கூட பகவான் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா அவருடைய மசுக்கள் பசங்க, அப்புறம் வந்து பசுக்களை மேய்க்கக்கூடிய மத்த ஃப்ரெண்ட்ஸோட அவங்க வந்து நிறைய வந்து விளையாடி இருக்காரு. அந்த இடத்துல வந்து ராதா ராணியோட அவங்க வந்து நிறைய வந்து இந்த லீலைகளை வந்து அவங்க வந்து புரிஞ்சிருக்காங்க. இது மாதிரி குளிக்க போகும்போது அந்த இதெல்லாம் சட்டை எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் மரத்து மேல வச்சுடுறது. சோ இந்த மாதிரி வந்து சிறு பிள்ளை விளையாட்டுகள் வந்து நிறைய வந்து அவர் வந்து பண்ணியிருக்கு. கோவர்தன மலை இதுதான் வந்து சொல்லியிருக்கு. கோவர்தன மலையோட எது உயர்ந்தது அப்படின்னா ராதா குண்டா, the foot of the Govardhana. அது வந்து மலை அடிவாரத்துல வந்து இருக்கு. superior to all because it is there that love of Krishna overflows. அங்க வந்து ராதா ராணி இருந்ததுனால அந்த அப்படியே அன்பு வந்து பெருக்கெடுத்து ஓடக்கூடிய இடம் அப்படின்ட்டு வந்து
நல்ல அட்வான்ஸ் டிவோட்டிஸ், ரொம்ப வருடங்களாக டிவோட்டிஸா இருக்கக்கூடியவர்கள் வந்து எங்க இருக்கிறதுக்கு அவங்க பிரியப்படுவாங்க அப்படின்னா ராதா குண்டம் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு தான் அவங்க வந்து பிரியப்படுவாங்க. ஏன் பிரியப்படுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் ராதா ராணியோட விலாசா, அதாவது அந்த லீலைகளை வந்து நிறைய வந்து ரெண்டு பேருமா வந்து புரிஞ்சதுனால அந்த இடம் வந்து மிக உயர்ந்தது, பகவான் அப்படியே வந்து சேவிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு வந்து. இதுதான் ராதா குண்டம் வந்து மிக சிறந்தது. ஸோ இங்க வந்து நம்மள என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து பிருந்தாவனத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ப்ரிப்பேர் யுவர் ஹார்ட் அண்ட் மைண்ட் ஃபார் பில்கிரிமேஜ், யாத்திரைக்கு நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. எப்படி ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்ம அதுக்கு சம்பந்தப்பட்டமான புக்ஸ் படிக்கணும், பிரேயர்ஸ் வந்து பண்ணணும். அப்புறம் வந்து இந்த 10 அபராதங்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. வேஸ் ஆஃப் சர்விங் ஒலிதாம், எப்படி நம்ம வந்து அந்த புனிதமான ஸ்தலத்தை வந்து எப்படி நம்ம வந்து சேவிக்க முடியும் அப்படின்னா, பகவானை வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கணும். பகவானுடைய புகழாரங்களை வந்து நம்ம வந்து போற்றி புகழணும். அப்புறம் வந்து கிளீனிங் இருக்கணும். கிளீனிங் இன் தி சென்ஸ், நம்ம வந்து அந்த இடத்துல போய் நம்ம என்னெல்லாம் வந்து கிளீன் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து கிளீன் பண்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இன்னொன்னு வந்து அதை அலங்கரிக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து கோவிலுக்குன்னு போனோம் அப்படின்னா, நம்ம வந்து ராதா கோவிந்த டெம்பிள் கூட நம்மள எல்லாருமே வந்து வர சொல்லியிருக்காரு பிரபுஜி, வந்து அங்க வந்து சர்வீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. வருஷத்துல வந்து 52 வாரங்கள் இருக்கு, அதுல வந்து ஏதாவது ஒரு 3 வாரம் நம்ம வந்து போய் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம அந்த இடத்துக்கு ஹோலி தாம்க்கு வந்து புண்ணிய சர்வீஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இன்னும் ஸ்பிரிச்சுவல் பாதையில இன்னும் வந்து முன்னேற முடியும் அப்படின்றதுக்காக தான் பிரபுஜி வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, நம்ம பகவானை நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, நான் ஏதாவது பகவானுக்கு துண்டு புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணும்போது இந்த கோவிலுக்கு போய் பண்றது. அடுத்தது வந்து பகவானுடைய புகழாருங்க. ஏன் புகழ் பண்ணணும் அப்படின்னா, நமக்கு எல்லாமே யார் தராங்க? காலையில எழுந்து நம்ம வந்து வீடு வந்து பாதுகாப்பா இருக்கு, நம்ம வந்து எழுந்த உடனே நம்மளுக்கு வந்து காலையில பால் வந்துடுறது, அப்புறம் வந்து காய்கறிகள் எல்லாமே வந்துடுறது, டக்கு டக்குன்னு வருது. யார் கொடுக்குறாங்க இதெல்லாம்? அது வந்து பகவானுக்கு அந்த புகழாரங்கள் நம்ம வந்து கேள்வி பண்ணணும். அடுத்தது வந்து கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அந்த கோவில வந்து சுத்தப்படணும். எந்த இடத்துலயும் வந்து கோவில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலைக்குன்னு ஆள் வந்து வைக்கிறது கிடையாது. ஏன்னா இதெல்லாமே நம்மளோட இடம், நம்ம பகவான் இருக்கக்கூடிய இடத்த நம்ம தான் வந்து சுத்தப்படணும். நம்ம எல்லாருமே வந்து வேலைக்காரர்கள் அப்படின்ற எண்ணம் வந்து நம்ம கிட்ட வந்து வரணும். நான் வந்து எஜமானன், அவன் வந்து வேலைக்கு ஆள் வச்சிருக்கேன், நீ கிளீன் பண்ணுமா அப்படின்ட்டு வந்து சொல்லக்கூடாது. நம்ம வந்து பகவானுக்கு நம்ம வந்து கிளீன் பண்ணணும் அப்படின்றது, அந்த இடத்த வந்து அலங்காரமும் வந்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றது. ஸோ இதான் வந்து நம்ம ஹைராக்கி ஆஃப் டிஃபரெண்ட் ஸ்பிரிச்சுவல் பிளேசஸ் அப்படின்றது. டிஃபரெண்ட் ஸ்பிரிச்சுவல் பிளேசஸ் என்ன அப்படின்னா, வைகுண்டம், வைகுண்டத்தோட எது உயர்ந்தது அப்படின்னா மதுரா, மதுராவோட எது உயர்ந்தது பிருந்தாவனம், பிருந்தாவனத்தோட எது உயர்ந்தது கோவர்தனம், கோவர்தனோட எது உயர்ந்தது மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய ராதா குண்டம். இதுதான் வந்து ஹைராக்கி அப்படின்ட்டு வந்து. Why has Srila Rupa Goswami given much stress to Radha Govinda? ராதா குண்டா அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் வந்து என்ன பண்ணிடுங்க அப்படின்னா நம்ம பாக்குறோம் இல்லையா, இந்த இந்த இதுல எதுக்காக அந்த ஸ்ட்ரெஸ் வந்து கொடுத்திருக்காரு ரூப கோஸ்வாமி? இந்த ராதா குண்டத்தில் தான் நம்ம வந்து அன்புமயமான இடம். நம்ம அதாவது advanced devotees prefer to reside because this place is site of many memories of eternal பகவானுடைய லவ்விங் அஃபேர் வித் ராதா ராணியோட அந்த லவ் அஃபேர் வச்சுட்டு இருந்த இடம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. லவ் அஃபேர் அப்படின்னும் போது நம்ம கொச்சைப்படுத்தக்கூடிய இது கிடையாது அப்படின்ட்டு நம்ம நினைவு கொள்ளணும். ஏன்னா பகவான் வந்து அப்ப சின்ன வயசு அப்படின்றத வந்து சொன்னாங்க. அதனால அந்த வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது. எப்போ வந்து அன்பு அப்படின்றது வந்து எந்த நிலையிலனாலும் நம்ம வந்து பரிமாற்றத்தை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இதுதான் இந்த டவுட் இருக்கா? இல்ல மாதாஜி, இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி, கிளியரா இருக்குது. இது நம்ம 10 10-11 நம்ம என்ன பார்க்க போறோம்? பாவ பக்தி, அதாவது பிரேம பக்தி. பிரேம பக்தியே நம்ம வந்து
இதை வந்து ஆரம்பத்துல இருந்து வந்து சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒரு சின்ன டவுட். சொல்லுங்க. இந்த பொருளுரையில முழுமுதற் கடவுளின் மொத்த படைப்பில் 4/3 ஆன்மீக உலகமாகும்னு கொடுத்திருக்கேன். அப்போ மீதி ஒரு பங்கு தான் அதான் மெட்டீரியல் வேர்ல்ட், பௌதிக அதான் உலகம். மெட்டீரியல். ஆமா ஆமா. பட் கலிகாலத்துல அப்படி இருக்க மாதிரி தெரியல, ரிவர்ஸால இருக்கு. எங்க இல்ல அவர் இல்ல படைச்சிருக்கிறது என்னமோ 3/1 4/3 ஆன்மீக உலகம். பட் இப்ப இருக்கிறத பார்த்தாக்கா பௌதிக உலகம் தான் அதிகமா இருக்கு. அது கலிகாலத்தோட இல்ல இதுவோ அப்படின்னு அதுதான் சொல்லிட்டாங்க. வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து மனித பிறவியாக கொடுக்கறதுக்கே காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பகவானை பத்தி நிறைய வந்து நம்ம திங்க் பண்ணணும். வேல்யூஸ் வந்து குறைஞ்சு போயிடுது இல்ல பிரபுஜி, கலியுகம்ல. அதான் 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 கலியுகத்துல வந்து கலியுகத்துல மாறிட்டுன்னு எடுத்துக்கணும். வேல்யூஸ் வந்து குறைஞ்சு போயிடுது. வேல்யூஸ் வந்து ஹியூமன் வேல்யூஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஏன்னா பகவான் வந்து அதுவும் வந்து சொல்றாரு இல்லையா. இப்ப கலிபுருஷர் வந்து இவர் வந்து யாரு, உம், அப்புறம் பரீட்சித் மகாராஜ் வந்து எப்படியாவது அவர் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தாரு. அதை ஒழிச்சாச்சு அப்படின்னா பகவான் எப்படி வந்து அந்த திவ்ய யுகம் மறைஞ்சு இன்னொரு திவ்ய யுகம் ஆரம்பிக்க முடியும்? ஆ. ஒரு திவ்ய யுகம் முடியணும். இந்த திவ்ய யுகம் முடிஞ்சு இன்னொரு திவ்ய யுகம் ஆரம்பிக்கணும் பகவான். ஒரு கலியுகம் 50. முடிஞ்சாதானே, அந்த அழிஞ்சாதானே, கலி அழிஞ்சாதானே இன்னொரு இதுக்கு ஆரம்பிக்க முடியும். ஆமா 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 ஆமா. அது வந்து அந்த பீக்குக்கு போகணும். இது என்ன அப்படின்னா, இது நம்ம கண் கூட நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இது எப்படி இருக்கு, நம்ம இது பகவத்கீதை எல்லாம் படிக்கும்போது, அப்புறம் இந்த இதெல்லாம் இப்ப புனித யாத்திரை, புனித ஸ்தலங்கள் எல்லாம் பத்தி எல்லாம் நம்ம கேட்கும் போது என்ன நம்மளுக்கு வந்து தோன்றதுன்னா, இப்படியே இருந்தானா நல்லா இருக்கும் போல இருக்கு, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு நம்மளுக்கு வந்து தோணும். சோ அந்த எண்ணம் வர வர என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த உலகத்துல மெட்டீரியல் வேர்ல்டோட டிட்டாச்மெண்ட் நம்மளுக்கு வரணும் அப்படின்ற இருந்தாச்சு அப்படின்னா, ஜடபூமியில இருந்தாச்சு அப்படின்னா திருப்பி திருப்பி ஜடபூமியிலேயே வந்துட்டு இருப்போம். ஏன்னா இந்த ஆசைகள் ஜாஸ்தியா இருந்ததுன்னா, ஜட ஆசைகள் இருந்தது அப்படின்னா திருப்பி திருப்பி நம்ம இந்த பூமிக்கே வந்து வந்துட்டு இருப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அது இருக்கக்கூடாது, இந்த அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த புனித யாத்திரைக்கெல்லாம் நம்ம போகணும் அப்படின்ட்டு வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. அட்டாச்மெண்ட் இல்ல அப்படிங்கும் போது நம்மளுக்கு வந்து பக்தி ஜாஸ்தியாகும். பக்தி ஜாஸ்தியாகும் போது பகவான் வந்து இந்த திவ்ய யுகம், இந்த கலியுகம் அழியும் போது மொத்தத்தை எல்லாத்தையும் வாரி சுருட்டின்னு போறதுக்கு பதிலா கொஞ்சமா நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துருங்களேன். யாருக்கு வந்து ஆசை ஜாஸ்தியா இருக்கோ அவங்க எல்லாம் வந்து கண்டினியூ பண்ணிட்டான். மொத்தமா நான் வந்து பெருக்கி தள்ளிட்டு போற மாதிரி போயிடுறேன் நானு கடைசியா அப்படின்ட்டு வந்து சொல்றேன். உலகம் அழியும் போது அத்தனையும் அழிஞ்சு எங்கிட்டதான் வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நம்ம அந்த 10ஓட 1 11ஆ போகக்கூடாது. நம்ம வந்து முன்னாடி கிளம்பிடணும். அவரோட லோகத்துல இன்னும் எப்படி என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது நம்ம வந்து பார்க்கணும். அதுக்குதான் வந்து சொல்றேன். இந்த ஹைரார்கி ஆஃப் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹியூமன் பீயிங்ஸ் இங்க வந்து வெறு விதவிதமான ஹியூமன் பீயிங்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா கர்மிகள், இந்த இடத்துல தான் வந்து கர்மிகள் பார்க்க போறோம் நம்ம வந்து. அப்புறம் வந்து விகர்மா, கர்மா, கர்மா, அகர்மா, அவங்களதான் வந்து நம்ம இதுல வந்து பார்ப்போம். இப்ப கர்மிகள் அப்படின்னு வரும்போது என்ன அப்படின்னா, அவங்க வந்து எந்த இதுல இருக்காங்க, நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து இது வந்து படிச்சிருக்கோம். அந்த பை டயக்ராம் மாதிரி ஒண்ணு போட்டுருக்கோம். ரெட் கலர்ல வந்து ரஜோகுணம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து கர்மிகள். அதாவது அவங்க வந்து ஜட ஆசைகள் வந்து ஜாஸ்தி அவங்க கிட்ட. அதனால நிறைய வந்து பண்ணுவாங்க. ஆன்மீகமும் கொஞ்சம் இருக்கும். ஆனா ஆனா எல்லாமே எதுக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, மத்தவங்க பாக்குறாங்களா, மத்தவங்க என்ன அப்ரிஷியேட் பண்றாங்களா, ஹோமம் பண்றாங்க இல்லையா, ஹோமம் பண்ணும்போது எல்லாரும் வாங்க வாங்கன்னு, அப்ப எல்லாருமே அவரை வந்து கும்பிடுவாங்க இல்லையா, அவங்கள யார் பண்றாங்களோ சாப்பாடு சாப்பிட்டு போங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து பெருமையா வந்து பேசுவேன். நான் வந்து பெரிய மண்டபம் எடுத்து நான் வந்து ஹோமம் எல்லாம் வந்து பண்ண, இத்தனை பேருக்கு அன்னதானம் எல்லாம் பண்ணேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. யார் வந்து உண்மையா பண்றவங்களோ அவங்க எதுவுமே வந்து வாய் திறந்து இவங்க எல்லாமே வந்து கர்மிகள் அப்படின்ட்டு வந்து கர்மிகள் அப்படின்னு அகர்மிகள் அப்படின்னு வரும்போது அவங்க வந்து செயலின்மை, அதாவது சுத்த சத்துவ குணத்துல இருக்க. எப்படி அப்படின்னா செயலின்மை அப்படின்னு வரும்போது எந்த செயலின்மை அப்படின்னா மெட்டீரியல் வேர்ல்டு கனெக்டட் இல்லாம இருக்கக்கூடியவர்கள். மெட்டீரியல் வேர்ல்டுல இருப்பாங்க, ஆனா மெட்டீரியல் சம்பந்தப்பட்டமான வேலைகள்லாம் அவங்க வந்து செய்யாது இருக்காங்க இல்லையா, அதுதான் வந்து அக்கர்மிகள் அப்படின்ட்டு வந்து. விகர்மிகள் அப்படின்னா எதெல்லாம் வந்து அகெயின்ஸ்டா இருக்கோ அதெல்லாம் வந்து பண்ணக்கூடியவர்கள் தான் விகர்மி. இதான் வந்து நம்ம இதை பார்க்க போறோம். அடுத்தது வந்து 11வது ஸ்லோகத்துல வந்து ராதா குண்ட பத்தி நிறைய அழகா வந்து இல்லஸ்ட்ரேட் பண்ண போறோம். இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து 10வது கேண்டோல இதை பத்தி நிறைய வந்து இந்த 10வது ஸ்லோகத்துல கர்மிபியோ பரிதோ ஹரே யதாய வியக்திம் யஜூர் ஞானினாஸ்
तेभ्यो ज्ञान विमुक्त भक्ति परमा प्रेमैक निष्ठस्तथा तेवयस्तापासो पशुपाल द्रासास्तभ्यो अपि साराधिका प्रेष्ट तद्वत् यं तृतीय सरसीतं नश्रयेत् कः कृतिः. இது வந்து சாஸ்திரத்துல வந்து கொடுத்திருக்கு. ரொம்ப பெரிய இதுவா இருக்கு. நீங்க இது படிச்சீங்களா? உங்களுக்கு வந்து இது ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. कर्मेभ्यो परितो हरे प्रियतया व्यक्तिं युयिर्ज्ञानिनस्तेभ्यो ज्ञान विमुक्त भक्ति परमा प्रेमैक निष्ठा ततः तेभ्यस्ताः पशुपाल पंकज तृषस्ताभ्यो विसाराधिका प्रेष्ठा तत्वत् इयं ततीय सरसी तां नाश्रयेत् कृतिः. कर्मेभ्यः परितो हरेः प्रियतया व्यक्तिं ययुर्ज्ञानिनस्तेभ्यो ज्ञान विमुक्त भक्ति परमाः प्रेमैक निष्ठास्तदः देभ्यस्तदाग पशुबाल पंकजतृष ताप्यो विसाराधिका प्रेष्ठा दत्वतीयं तदीय सरसीदां नाश्रयेत् कः कृति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கிறீங்களா? हरे कृष्ण माता. படிங்க. कर्मेभ्य परितो हरे प्रियता व्यक्तिं ययुर्ज्ञानिनस्तेभ्यो ज्ञान विमुक्त भक्ति परमा परेमैक निष्ठा सततः तेभ्यस्तथा बहु बालपङ्कज ऋषस्ताभ्यो विसाराधिका प्रेष्ठा तद्वत् इयं ततीय सरसीतां नाश्रयते कृति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. படிங்க. कर्मिप्यपरितो हरे प्रियता व्यक्तिं ययुर्ज्ञानिनस्तेभ्यो ज्ञान विमुक्त भक्ति परमाः प्रेमैकनिष्ठास्ततः तेभ्यस्ता पशुपाल पंकज दृशस्ताभ्यो विसाराधिका प्रेष्ठा तत्तत् इयं ततीय सरसितां नाश्रयेत् कृति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பொருளை படிக்கிறீங்களா பிரபுஜி? படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பலன் நோக்கு செயல்களில் ஈடுபடுவதை காட்டிலும் வாழ்வின் உயர் நெறிகளை பற்றிய உயர்ந்த ஞானத்தை பெற்றவர் முழுமுதற் கடவுளாகிய ஹரியின் அருளை பெற்றவர் என்று சாஸ்திரங்களால் கூறப்பட்டுள்ளது. இத்தகைய அறிவியல் உயர்ந்த பலரில் ஞானிகளில் தமது ஞானத்தினால் முக்தி அடைந்த ஒருவர் பக்தி தொண்டினை ஏற்கலாம். அவர் மற்றவர்களை விட மேலானவர். எனினும் தூய கிருஷ்ண பிரேமையை அடைந்தவர் அவரை விட உயர்ந்தவர் ஆவர். கோபியர்கள் ஆயிரக்குள்ள சிறுவனான ஸ்ரீ கிருஷ்ணரையே சார்ந்திருப்பதால் எல்லா உயர்ந்த பக்தர்களை விட கோபியர்களே மேலானவர்கள். கோபியர்களுள் ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். ஸ்ரீமதி ராதாராணியைப் போலவே ராதாராணியின் ராதா குண்டமும் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானதாகும். அந்த ராதா குண்டத்தில் வசித்து பரவச பக்தி உணர்ச்சிகள் நிறைந்த ஆன்மீக உடலில் அஷ்டகாலிய லீலைகளை புரியும் தெய்வீக தம்பதிகளான ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு அன்பு தொண்டு புரியாமல் இருப்பவர் எவரேனும் இருக்க இயலுமோ? உண்மையில் ராதா குண்டத்தின் கரையில் பக்தி தொண்டு புரிபவர்களே இந்த பிரபஞ்சத்தில் மிக மிக அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து 9வதுல வந்து தாம், அதாவது வைகுண்டத்தோட மதுரா சிறந்ததா, மதுராவோட விருந்தாவனம் வந்து சிறந்தது, விருந்தாவனத்தோட கோவர்தனம் வந்து சிறந்தது, கோவர்தனோட ராதா குண்டம் சிறந்தது அப்படின்ட்டு வந்து அது வந்து தாம் பொறுத்தவரையா எந்தெந்த இடம் பகவான் இருந்த இடங்கள் பத்தி வந்து எது உயர்ந்தது அப்படின்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து யார் உயர்ந்தவர்கள், அதாவது எந்தெந்த பக்திகள் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஸோ
ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, என்ன இது நிறைய பேர் வந்து எதுக்காக பாடுபடுவாங்க அப்படின்னா, அந்த ஜடபூமியில நான் இது பண்றேன், இந்த காரியம் பண்றேன், எனக்கு வந்து இது பலன். அந்த பலன் நோக்கு செயல்கள் வந்து ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களோட அப்படின்னா அட்வான்ஸ் இன் நாலேஜ் ஆஃப் ஹையர் வேல்யூஸ் ஆஃப் லைஃப் ஃபேவர்ட் பை லார்ட், இது பகவானால அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஃப்ரூட்டிவ் ஒர்க்கர்ஸ் நிறைய விதமான ஃப்ரூட்டிவ் ஒர்க்கர், அதாவது பலநோக்கு செயல்ல ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கு. அதுல ஒருத்தர் வந்து அட்வான்ஸ் டிவோட்டியாராங்க, அதாவது ஞானியா வந்து ஞானி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய இருக்கும். ஞானி நாலேஜ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அவங்க வந்து எப்படி நான் வந்து இந்த எப்படி நான் வந்து விடுதலை ஆகுது அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் மூலமா நான் விடுதலை ஆக முடியும் அப்படின்ற அந்த நாலேஜ் வந்து அவருக்கு. ஸோ அவரு வந்து யாரோட சுப்பீரியர் அப்படின்னா இந்த பலநோக்கு செயல்கள்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்களோட வந்து சுப்பீரியர், ஞானிகள் வந்து சிறந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து ஞானிகளோட யார் வந்து பிரேம பக்தியில பகவானோட இருக்காங்க, உண்மையான அன்புல இருக்காங்களோ அவங்க வந்து அவங்களுடைய சிறந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து பிரேம பக்தியோட கோபிகைகள் வந்து சிறந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கோபிகள் வந்து ரொம்ப சிறந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து கோபியர்களோட யார் சிறந்தவர்கள் அப்படின்னா ராதாராணி வந்து சிறந்தவர்கள். சோ ஏன் ராதாராணி சிறந்தவர் அப்படின்னா, ராதாராணியும் கிருஷ்ணரும் வந்து இந்த ராதா குண்டத்திலயும் சரி, இந்த பிருந்தாவனத்துல எல்லாமே அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் பாடி, யாரோட ஸ்பிரிச்சுவல் பாடி, பகவான் வந்து ஸ்பிரிச்சுவல் பாடியில இருப்பாரு, ராதாராணியும் வந்து ஸ்பிரிச்சுவல் பாடியில இருந்து அவங்களுடைய லவ் சர்வீஸ் வந்து அங்க வந்து பண்ணிட்டு. இது வந்து ரெண்டு பேருமே வந்து டிவைன் கப்பல் அப்படின்ட்டு ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய தம்பதியர்கள் அப்படின்ட்டு வந்து தகுதற்குரியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இவங்க புரிஞ்ச லாச லீலைகள்லாம் வந்து புரிஞ்ச இடம் வந்து அந்த இடம், அந்த அந்த லீலைகள்லாம் நம்ம வந்து அந்த லீலைகள்லாம் பண்ணக்கூடிய இடத்துல யாராவது போய் சர்வீஸ் பண்ண மாட்டாங்களா? நிச்சயம் வந்து அவங்க வந்து சர்வீஸ் பண்ணா அதை விட வந்து புனிதமானது ஒன்றுமே கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. யாருக்கு ராதாராணி பண்றது வந்து ரொம்ப புனிதமானது அப்படின்றது. ராதா கொண்டு ஏன் வந்து சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து கருப்பு நிறமா, அவருக்கு வந்து நான் வந்து எப்படியாவது வந்து நல்ல கலரா வரணும் அப்படின்ட்டு வந்து அந்த அந்த இதுல வந்து போய் போய் குளிப்பாராம், அந்த கலர் வருமா அப்படின்ட்டு. அதனாலதான் அவருடைய ஆசை இது பண்றது. அவருடைய இது வந்து கருப்பா ஒரு கிருஷ்ணர், அப்புறம் வந்து வெளுப்பா ஒரு கிருஷ்ணர், அதாவது கோல்டன் கலர்ல ஒரு கிருஷ்ணர் அப்படின்றதுதான். அவர் வந்து ராதாராணிய வந்து ராதாராணி ஸ்வரூபமா வந்து இவர் வந்திருந்தார், சைத்தன்ய மகாபிரபு. அவர் வந்து அவரது கௌரங்கா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு, கோல்டு கலர். இதான் இது எப்படி வந்து பக்தர்கள் காமிகள் ஞானிகள் பக்தர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நம்ம வந்து காமிகள் வரும்போது நம்ம ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் சொல்றோம் இல்லையா, நம்ம வந்து நிறைய வந்து பலநோக்கு செயல்கள்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் என்ன அப்படின்னா ரஜோகுணத்தை வந்து சேர்ந்தவங்க. ரஜோகுணம் வந்து அவங்க வந்து கர்மா வந்து செய்வாங்க, அதாவது தன்னுடைய கடமைகளை வந்து செய்வாங்க. அது எந்த உணர்ச்சியோட செய்வாங்க அப்படின்னா காம உணர்ச்சியோட செய்யக்கூடியவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொர்க்கலோகத்தை நிறைய வந்து புண்ணிய காரியங்கள்லாம் வந்து பண்ணுவாங்க, சொர்க்கலோகத்தை வந்து அடைவார்கள் அப்படின்ட்டு வந்து சொர்க்கலோகத்தை அடைஞ்சாலும் திருப்பி திருப்பி ஜடபூமியில வந்து பிறப்பார்கள் அப்படின்றதும் இருக்கு. அடுத்தது வந்து ஞானிகள் வந்து என்ன அப்படின்னா அவங்க வந்து சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு வந்து நிறைய நாலேஜ் வந்து இருக்கும், முக்தி வந்து அடைவார்கள். அந்த எந்த நிலைக்கு போவாங்க அப்படின்னா பிரம்ம நிலைக்கு தான் வந்து அவங்க வந்து செல்வார்கள் அப்படின்ட்டு வந்து. ஆஹ் பக்தர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுத்த சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவங்க வந்து எதை வந்து பயில்வார்கள் அப்படின்னா பக்தியை தான் வந்து சிறந்து அவங்களுக்கு வந்து இந்த நாலேஜ் எல்லாம். இப்ப வந்து நீங்க விருந்தாவனத்துக்கு போய் யார்ட்டையாவது போய் நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இது தெரியுமா அது தெரியுமா அப்படின்னு கேட்டீங்க, எங்களுக்கு எங்களுக்கு கிருஷ்ணர் மேலதான் பக்தி தெரியும் அப்படின்னா, கிருஷ்ணர் பக்தி தான் எங்களுக்கு வந்து தெரியும், அந்த அந்த ஸ்கிரிப்சர் படிக்கிற இந்த படிச்சீங்களா அது படிச்சீங்களா அப்படின்லாம் எங்களுக்கு வந்து தெரியாது, கிருஷ்ணர் பேர்ல பக்தி இருக்கு அப்படின்வாங்க. பக்தி தான் அவங்களுக்கு வந்து அதுதான் வந்து பிரதானமா வந்து இருக்க முடியும். சோ அப்பேற்பட்டவர்கள் வந்து அந்த பக்தியிலேயே அவரே வந்து பக்தியில இருக்கக்கூடியவர்கள் பிரேம பக்தியில செல்வாங்க. பிரேம பக்தி அப்படின்னா கண்மூடித்தனமான ஒரு பக்தி, அப்படி ஒரு பக்தி இருக்கு. நான் நிறைய வந்து நார்த்ல வந்து அது நிறைய வந்து பார்த்திருக்கேன். கண்மூடித்தனமா அவங்க வந்து இது பண்ணுவாங்க. யாராவது வந்து பகவான் ஏதாவது சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து போவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் அவர் எந்த லோகத்துக்கு போவார்கள் அப்படின்னா கிருஷ்ண லோகத்துக்கு. அவங்க எல்லாருமே வந்து பக்தர்கள். நீங்களே அதை பார்த்திருப்பீங்க, நார்த்துக்கு போய் நம்ம கோவிலுக்கு எல்லாம் போனோம்னா அங்க இருக்கக்கூடியவர்களுடைய சேவிக்கிற முறையே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம வந்து இங்க வந்து ஒரு அமைதியா போயிட்டு இப்படி வந்துருவோம், இல்ல அப்படி இல்ல. அவங்க போனான்னா அந்த இடத்துல வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அந்த வரிய ஒரு பிரேம பக்தி வந்து அவங்க கிட்ட வந்து ஜாஸ்தி இருக்கும் அப்படின்ட்டு வந்து
இந்த இடத்துல வந்து progressive shows how one can progress in human form of life. கர்மிகள், ஞானிகள், பக்தர்கள். Spiritual evolution. Spiritual, our position indicates our desires. Krishna rewards us accordingly. ஸ்பிரிச்சுவல் எவல்யூஷன் நாம எப்படி வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, அதாவது ஆன்மீக பயணத்துல நாம எப்படி வந்து நாம எவ்வளவு வந்து பக்தி செலுத்தணுமோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் நம்மளுக்கு வந்து பகவான் வந்து நம்மளுக்கு வந்து பரிசுகளை அளிப்பார். எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து சில பசங்க வந்து நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து அவங்க வந்து 90%, 98% எடுப்பாங்க. அவங்க நிறைய நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா உழைச்சு படிச்சிருக்காங்க. வெறும் பகலுமா வந்து உழைச்சி அது எதெல்லாம் போக்கஸ்டா வந்து படிச்சதுனால அவங்களுக்கு வந்து 98%. ஒருத்த வந்து ஒண்ணுமே படிக்கவே இல்லை. அவன் வந்து நான் நல்லாதான் படிச்சிருக்கேன், நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாதான் எழுதியிருக்கேன் அப்படின்வாங்க. ஸோ அவங்க மார்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா 25, 30 அதுக்குள்ளதான் வந்து இருந்துட்டு. ஏன் இப்படி நல்லா படிச்ச நீ எழுது? இல்ல, நான் நல்லா படிச்சுதான் எழுதினேன், டீச்சருக்கு தான் வந்து எனக்கு மார்க் போட மாட்டேன், ரொம்ப பார்ஷியல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. புரியுதா நான் சொல்றது? அதே மாதிரிதான் நம்ம வந்து நானும் பக்தியில நான் தினம் சாண்டிங் பண்றேன், நைவேத்தியம் எல்லாம் வந்து பண்றேன். இருந்தாலும் பகவான் வந்து என்கிட்ட வந்து அவ்வளவு வந்து என்கிட்ட வந்து பிரியம் கிடையாது. ஒரு கொஞ்சம் ஓரவஞ்சனை பார்க்கக்கூடியவர். யார் வந்து நான் இது பண்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நிறைய இது கொடுக்குறாரு, பரிசுகள்லாம் நிறைய வந்து கொடுக்குறாரு. அவங்களதான் நல்லா வச்சிருக்கேன், அவங்கதான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் வந்து எல்லாம் பண்றேன், எனக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நிலைமை. நாம எவ்வளவு படிச்சிருக்கோமோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்மளுக்கு வந்து மார்க்ஸ் வரும் பேப்பர்ல. அதே மாதிரி நம்ம எவ்வளவு வந்து பக்தி பாதையில இருக்கோமோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்மளுக்கு வந்து இது வந்து வரும், ரிவார்ட்ஸ் வந்து வருவோம் அப்படின்றது. விகர்மிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து வேதங்களை இதை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. அண்ட் ரிஸ்க் ஆஃப் பீயிங் டிகிரேட். அவங்க வந்து இப்ப ஏற்பட்டவர்கள்ல என்ன மாதிரி ஆவார்கள் அப்படின்னா, கீழ் உலகத்தால் அனிமல், அதாவது மிருகலோகத்திற்கு தான் சென்று மிருகமாக பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவங்க வந்து அவங்க வந்து இந்த விகர்மிகள், அதாவது திருட்டு வேலை செய்யறது, கஞ்சா கத்துறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றவங்களை வந்து ரொம்ப பக்தியில இருக்கக்கூடியவர்களை வந்து அவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணவே மாட்டாங்க, அதாவது போற்றவே மாட்டார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப கெட்ட குணங்கள்லாம் வச்சிருக்கோம்ல, யாராவது போற்றுவாங்களா சொல்லுங்க? அதே மாதிரி டிஃபீட் த பர்பஸ் ஆஃப் லைஃப். அவங்க எதற்காக பிறந்தாங்களோ அது வந்து அந்த பிறப்போட அர்த்தமே அவங்களுக்கு வந்து தெரியாது. அப்படியே வந்து திரும்பி வந்து ஜடபூமியில திருப்பியே வந்து பிறப்பார்கள் வந்து சொல்லுவாங்க. அதே கர்மிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து வேதங்கள்ல வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா, வந்து எல்லாமே வந்து எதெல்லாம் வந்து சொல்றாங்களோ வேதத்துல அதெல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ரொம்ப வந்து இதுவா இருப்பாங்க. சில பேர்லாம் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, ரஜோகுணத்துல இருப்பாங்க, ஆனா ரொம்ப வந்து பூஜை புனஸ்காரம் அப்படின்னா வந்துருவாங்க. ஸ்கூல் சாரி காலேஜ் கோவிலுக்கு அப்படின்ட்டு வந்துருவாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனே விட மாட்டாங்க. எந்த தைப்பூசமா இருக்கட்டும், கிருத்திகையா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்துருவாங்க. அவங்க வந்து எங்க போவாங்க அப்படின்னா சொர்க்க லோகத்துக்கு போவாங்க. அங்க வந்து தேவர்களாக பிறப்பெடுப்பார்கள். திருப்பியும் வந்து நம்ம இந்த மிருத்யு லோகத்துக்கு வந்து கண்டிப்பா வந்து இதான். சோ அக்கர்மிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து பிளாட்ஃபார்ம் எந்த இதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, பகவானுக்கு வந்து சேவை பண்ணக்கூடிய அந்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பகவானுக்கு தான் சேவை பண்ணுவார்கள் அப்படின்னு. டிவோஷனல் சர்வீஸ் டு கிருஷ்ணா. அப்புறம் வந்து நோ ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி பைன்ஸ் அண்ட் மீன்ஸ் ரீபர்த். ஸோ அவங்க வந்து பலநோக்கு செயல்கள்ல வந்து ஈடுபடவே மாட்டாங்க. ஏன் ஈடுபட மாட்டார்கள் அப்படின்னா, இந்த பலநோக்கு செயல்கள்ல நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பந்தத்தை வந்து கொடுப்போம். பந்தம் கிடைச்சிருது அப்படின்னா நம்ம திரும்பி வந்து இந்த ஜடபூமியில நம்ம பிறப்பு வந்து எடுக்கணும். அதனால அந்த மாதிரி இதெல்லாமே பண்ணவே மாட்டார்கள் அப்படின்ட்டு வந்து இதை வந்து அக்கர்மிகள் அப்படின்ட்டு வந்து. பக்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெர்ஃபார்ம் டிவோஷனல் சர்வீஸ். ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் தான் நம்மளுக்கு வந்து தெரியும். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்னன்னு சொல்ல முடியுமா? No meat eating, no gambling, No illicit no illicit relationship. நான்காவது no alcohol. நோ ஆல்கஹால் அப்படின்றது எனிதிங் தட் இஸ் டாக்ஸிக் அப்படின்ட்டு வந்து சொல்றது. அதனாலதான் டீ காஃபி கூட கூடாது அப்படின்றது. இது வந்து அந்த கஃபேன் வந்து டாக்ஸிக் கண்டென்ட் இருக்கு அப்படின்றதுனால நோ காஃபி நோ டீ அப்படின்ட்டு வந்து.
So perform devotional service according to regulative principles. May come to spontaneous platform. அவங்க என்ன ஸ்பான்டேனியஸ் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா என்ன? அவங்க பார்த்த உடனே பார்த்த உடனே கோவிலுக்கு எல்லாம் நிறைய சேவை பண்ணணும் அப்படின்னு. அது அந்த வரிசையில யார் வராங்க அப்படின்னா நாரதர், சனகா, சனாத்தனா அவங்கள 4 பிள்ளைகள் வந்து பிரம்மாவுடைய பிள்ளைகள், முதல் பிள்ளைகள். அவங்க வந்து பெருசே ஆக மாட்டான்னு சொல்லிட்டு பிரம்மாட்ட வந்து வேண்டினாங்களாம். நாங்க வந்து பெருசே ஆகணும். அதனாலதான் அவங்க எப்பவுமே வந்து 5 வயது குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மே டெவலப் பியூர் லவ் ஃபார் காட், லவ் ஆஃப் காட். அவங்க வந்து எப்பவுமே பகவான் கிட்ட வந்து தூய அன்பை வந்து வைத்திருப்பவர்கள் அப்படின்னு. கோபிகைகளோட இப்ப யார் சிறந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாங்க. இந்த கோபிகைகள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து இதெல்லாம் படிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரே டிசையர் என்ன அப்படின்னா பகவானை வந்து சாட்டிஸ்ஃபை. எப்பவுமே வந்து பகவான் தான், அவரை வந்து மறக்கவே மாட்டார்கள். அதுதான் விப்ரலம்ப சேவா அப்படின்ட்டு. தேர் மூட் இஸ் ஹையஸ்ட். ஹையஸ்ட்னா என்ன அப்படின்னா சைத்தன்யம். அப்படியே அவங்க வந்து தன்னையே மறந்துடுவாங்க. இப்ப வந்து பகவான் வராரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்க வந்து குழந்தைக்கு வந்து பால் கொடுத்துட்டு இருப்பாங்களாம், அப்படியே அதை போட்டு ஓடி வருவாங்களாம் பகவானை பாக்குறதுக்கு. அதே மாதிரி வீட்டுல வேலை பண்ணிட்டே இருப்பாங்களாம், பகவான் வராருன்னு நம்மளும் போயிடுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஹையஸ்ட் மூட்ல வந்து இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பகவான் அப்படின்னா அவங்க எல்லாத்தையுமே வந்து மறந்துடுவாங்க. ஜடபூமியில இருக்கக்கூடிய அத்தனை செயல்களையும் வந்து அவங்க மறக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து. ராதாராணி எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா ஹையஸ்ட் ஆஃப் ஆல் கோபிஸ். அவங்க வந்து கோபியர்களோட ரொம்ப சிறந்த கோபிகள். cannot be excelled by any. அவங்கள வந்து யாருமே வந்து ஜெயிக்கவே முடியாது. அந்த மாதிரி அன்பை வந்து யாராலையும் வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஈவன் கிருஷ்ணா cannot understand the depth of her transcendental feeling. கிருஷ்ணர் கூட வந்து புரியாதான் அவங்க வந்து அப்பேற்பட்ட அன்பு வச்சிருக்காங்களா அப்படின்றதே வந்து. அது ஏன் குச்சல நீ பால் குச்சிட்டு வா, அவட சமத்து தானே, குடிச்சாதான் நல்ல பில்ட்டியா. 11th வந்து அடுத்தது வந்து 11th குடிச்சிட்டியா சமத்து சமத்து. 11th வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணாயஸ்யோச்சை பிரணயாவாசிஷ்ட यस्येभ्यो अपि राधा दं कास्य मुनिभिरपितास्तत्र एव वै व्यादायि यत्प्रेस्तेरपि अलां सुलम्बं किं पुनर्भक्तिभजं तत्प्रेमतं सकृत् अपि सारा स्थानोरविष्करोति. ಹೇಳಾರದು படிக்கிற மாதாஜி. கிறிஸ்டஸ் எஸ்சை வா வா படிக்கிற மாதாஜி. படிங்க. கிறிஸ்டஸ் எஸ்சை பிரணய வசதிஹி பிரேயசிभ्यो भी राधा कुंडम सास्य मुनिभिर अभिदस तातृत एव व्यधाभि वददायि यत्प्रेष्टे अभ्यलम असुलभम किम पुनर् भक्तिभाजम तत्प्रेम प्रेमेकम सत्कृत अभिसर स्नातुर आविष्करोति. हरे कृष्ण. कृष्णयो का प्रणय वासाति प्रयसिभोः भोयो पि राधा कुंडम कास्य मुनिभिर अभिहितास दद्र एव व्यादयाय यत् प्रष्टै अभियालम असुलभम किम पुनर्भक्ति भाजम दत् प्रेमदाम सकृत अभि सरक स्नातु अविष्करोति. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. कृष्णस्योच्चै प्रणय वसति प्रेयसीभ्यो विराधा कुंडम छास्या मुनिभिरपितस्तातृत्वयेव व्यतायि यत्प्रेष्टै अव्यलम् असुलभम् किं पुनर्भक्तिभाजां तत्प्रेमेतं सत्कृति अभिसरः स्नातुराविष्करोति. हरे कृष्ण.
हरे कृष्ण माताजी। कृष्णस्योचै प्रणय वसति प्रयय शुभ्यो पिता पिरादा कुण्डं शास्य मुनिभिरपितस्तात्कृत एव व्यादायि यत्प्रेष्टैर् अप्यलम् असुलभम् किं भक्तिपाजां तत्प्रेम प्रेमेतं सकृत् अभिशरः स्नानुर् आविष्करोति। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। कृष्ण योच प्रणय वसित प्रेयसीभ्योऽपि राधाः कुण्डं कस्य मुनिभिर् अभितास्तद्र एव व्यादाय यत् प्रस्थिर अपि अलम् असुलभम् किं पुनर्भक्तिभाजं तत्प्रेमदें सकृद अपि सरः सन्तुर् अविशत्करोति। மொழிபெயர்ப்பு யாரா படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. படிங்க. அன்புமிக்க அனைத்து கோபியர்களிலும் ஸ்ரீமதி ராதாராணியே கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். அது போலவே அனைத்து விதங்களிலும் வழிபடக்கூடிய அவளது குண்டமும் அவருக்கு மிகவும் பிரியமானதாக பெரும் முனிவர்களால் விளக்கப்படுகிறது. மிக உயர்ந்த பக்தர்களாலும் ராதா குண்டமானது மிக அரிதாகவே அடையப்படுகிறது என்பதில் ஐயமில்லை. எனவே சாதாரண பக்தர்கள் அதனை அடைவது மேலும் கடினமானதாகும். இந்த புனித தீர்த்தத்தில் ஒருமுறை நீராடுபவனுக்கு கிருஷ்ணருக்கான தூய அன்பு எழுச்சி பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராதாராணி மிகவும் பிரியமானவள் அப்படின்ட்டு சொல்றாங்க. அனைத்து விதத்திலும் வழிபடக்கூடியது ராதா குண்டமும் அப்படின்ட்டு ராதா குண்டத்தோட பெருமையை இந்த இடத்துல சொல்றாங்க. Super excellent Radha Kunda. Radha Kundam it belongs to Srimati Radharani, who is the most beloved of Krishna. It is as dear to Krishna as Radha herself. So, எப்படி ராதாராணிக்கு கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்குமா, அதே மாதிரி கிருஷ்ணருக்கு ராதாராணி. ஸோ ராதாராணி ரொம்ப பிடிக்கும். ராதா குண்டம் அப்படின்னா கிருஷ்ணருக்கு ரொம்பவே ஃபேவரட் ஆன பிளேஸ் அப்படின்ட்டு so very rarely attained, even by great personalities, fully engaged in devotional service. So இந்த இடம் நம்ம கண்டிப்பா ஒரு ஒவ்வொருத்தரும் போகணும் அப்படின்ட்டு சொல்றீங்க. அங்க போயிட்டு நம்மளுடைய டிவோஷனல் சர்வீஸ் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்ட்டு மிக உயர்ந்தமான இடம் அப்படின்ட்டு A devotee will at once develop pure love for Krishna in the wake of the gopis if he once takes part in Radha Kunda. யாரெல்லாம் ராதா குண்டத்துல போய் குளிக்கிறாங்களோ, அந்த குளத்துல போய் குளிக்கிறாங்களோ, இந்த குளம் அந்த அந்த பக்தர்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அத்தனை பேரும் கோபிகைகளுக்கு எல்லாம் என்ன விதமான ஒரு பிரேம பக்தி இருக்கோ அதே மாதிரி டெவலப் ஆவாங்க அப்படின்ட்டு அந்த பிரேம பக்தி ஒரு பக்தர்கள்ட்டையும் இருக்கு. அதனால்தான் அங்க போயிட்டு எப்படி கங்கா ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இந்த ராதா குண்ட்ல போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பிரேம பக்தி வளரும் அப்படின்ட்டு பேதிங் இன் ராதா குண்டா ரூப கோஸ்வாமி அவர் சொல்றாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளவு பண்ணணும். இப்போ காசிக்கோ இல்ல இந்த இதுக்கெல்லாம் போனோம்னு நினைச்சுக்கோங்களேன், எவ்வளோ நம்மளால முடியுமோ, ஒரு 4 நாள் இருக்கோம் 5 நாள் இருக்கோம் அப்படின்னா எவ்வளவுக்குள்ள நம்ம அங்க போய் நம்ம கங்கா ஸ்நானம் பண்றோமோ அவ்வளவுக்குள்ள நம்மளுடைய பாவங்களை தொலைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பக்தி பிரேம பக்தியா மாறும் அப்படின்னு. ஈவன் காசியில கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த இடத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா கூட அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா,
ஹரிநாமம் தான் வந்து பகவானுடைய நாமம் தான் அங்க வந்து சொல்லுவாங்களா. பார்வதி பார்வதி மாதாவும் அப்புறம் வந்து சிவபெருமான் 2 பேருமே வந்து யாரெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த இறந்து போனவரோட காதில் வந்து பகவானுடைய நாமம் தான் வந்து சொல்லுவாங்க, மகாமந்திரம் தான் அங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இறந்து அதனால அங்க போனாக்கா ராம் நாம் சத்யஹே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆமா போவாங்க. ஆமா அது நார்த் இந்தியாவில் ஒரு ஹரிதான் பழக்கம். ஆமா ஹரிபோல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஐ திங்க் அந்த ஹவுரா அந்த பக்கம் எல்லாம் கூட நான் ஹரிபோல் சொல்லுவாங்களோ. அதேபோல அது கிருஷ்ண கான்சியஸ்களுக்கு மட்டும் தான் தெரியும். மற்றபடி இல்ல பொதுவா நார்த் இதுக்கு இந்தியாவில் பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ரைட்ஸ் அந்த பிரேதத்தை எடுத்து போகும்போது ராம் நாம் சத்யஹே ராம் நாம் சத்யஹே அதை மட்டும் தான் ராம் சொல்லிட்டு. ஆமா ஆமா அது வந்து சொல்லுவாங்க. இதுக்கு அப்படின்னா நான் வந்து ஒரு தரம் என்னோட கசின் தான். அவங்க வந்து ரொம்ப பிறந்ததுல இருந்தே அவங்க வந்து இதுல தான் இருந்தாங்க, ஹவுரால் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க ஏதோ இது பண்ணும்போது ஏதோ இது கிடைச்சிருக்கு, எனக்கு பிரைஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஹரிபோல் அப்படின்னு பண்ணேன்னா உடனே அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஹரிபோல்லாம் வந்து சொல்லாத அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஏன் ஹரிபோல் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு வந்து கேட்டேன். இல்ல அதெல்லாம் செத்து போனவா தான் சொல்லுவா, செத்து போனவளுக்கு தான் சொல்லுவாங்க ஹரிபோல்னு. அப்புறம் நான் உடனே அதை வந்து அமைச்சிருந்தேன். நான் சைத்தன்யரோட இதை வந்து அமைச்சிருந்தேன். ஸோ அவர் வந்து எல்லாருமே வந்து ஹரிபோல்னா வந்து அந்த இவர்கிட்ட வந்து சொல்லுவாங்களா, துணி துவைக்கிறார் இல்லையா அந்த வாஷர்மேன், வண்ணான் அவங்க கிட்ட வந்து சொல்லுவாங்க எப்படி பகவான் இவரு சைத்தன்யர் வந்து எல்லா இடத்துலயும் இந்த மகாமந்திரத்தை எப்படி பரப்பினார் அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது அவர் வந்து அந்த வண்ணான் கிட்ட போய் சொல்றாரு, நீ சும்மா வந்து தூச்சிட்டு இருக்கு, நீ ஹரிபோல் சொல்லிட்டே நீ தோயே அப்படின்னாரு. என்ன போறது அதெல்லாம் தோச்சா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது அப்படின்னா, இல்ல நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் வந்து துணி அடிக்கும் போது சரி சொல்லிதான் பாப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஹரிபோல் இப்போ ஒரு தடவை சொல்லுவோம் ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்த அவருக்கு அந்த வண்ணானுக்கு. திருப்பி திருப்பி ஹரிபோல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆட ஆரம்பிச்சுட்டாராம். தொடர்ந்து இது கொஞ்ச நாளா போயிட்டு இருந்தவுடனே அங்க ஒய்ஃப் வந்து பார்த்துட்டு, மனைவியை வந்து பார்த்துட்டு ஊர்க்காரங்களை எல்லாம் வந்து கூட்டிட்டு வந்துட்டா, என் கணவருக்கு என்னவோ ஆயிடுதுன்னு தெரியல, நீங்க எல்லாரும் வாங்க, அவரை வந்து என்ன பிடிச்சிடுது எதுன்னு தெரியல, அவர் வந்து இந்த மாதிரி கத்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே எல்லாரும் ஊர் மக்கள்லாம் வந்தாங்க. இவர் பாட்டுக்கு ஹரிபோல் அப்படின்ட்டு வந்து இது பண்ணிருந்த உடனே மக்களுக்கெல்லாம் வந்து இப்ப அந்த வில்லேஜ்ல இருந்து வந்த மக்களுக்கு எல்லாம் என்ன சொல்றது ஏன்னு தெரியல. அவங்களும் பாட்டுக்கு ஹரிபோல் அப்படின்னாங்க. சோ இந்த மனைவி பார்த்தாங்க, ஓ ஹரிபோல்ன்றது வந்து கடவுளை குறிக்கிறது போல் இருக்கு, நாமளும் சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஹரிபோல் வந்து சொல்லுவாங்க. ஓ அதுதான் வந்து ஒரு தடவை நம்ம வந்து அந்த மந்திரம் வந்து சொன்னோம் அப்படின்னா அந்த மந்திரம் வந்து நம்மளுக்கு உள்ள போய் அந்த எஃபெக்ட் வந்து உண்டு பண்ணணும் அப்படின்றது. அதேதான் இங்க வந்து ரூப கோஸ்வாமி சொல்றாரு, இந்த ராதா குண்டத்துல வந்து நம்ம குளிச்சோம், எவ்வளவு குளிக்கணும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குளிங்க. ஏன்னா அது வந்து நம்ம பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு அப்படின்னா அது வந்து இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் திங். அந்த இதுக்கு கண்டிப்பா நம்ம போயாகணும் அப்படின்ட்டு வந்து ராதா குண்டத்துக்கு நம்ம போயிட்டு வரணும் அப்படின்ட்டு வந்து once that ராதா குண்ட இஸ் ரேர்லி அட்டெயின்ட். என்ன அப்படின்னா எல்லாராலையும் டக்குன்னு வந்து கிளம்ப முடியாது ராதா குண்டத்துக்கு. ஏன் அப்படின்னா அங்க வந்து நிறைய நாரதர்கள் மாதிரி நாரதர் அப்புறம் வந்து பல முனிவர்கள்லாம் இருந்து இந்த பண்ணக்கூடிய இடம் இது. அதனால அது வந்து எல்லாராலையுமே டக்குன்னு வந்து கிளம்ப முடியாது அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லுவார். இதுதான் வந்து நெக்ஸ்ட் 10ல வந்து ஒய் ஆர் த கோபி சுப்பீரியர் டு ஆல் டிவோட்டீஸ், ஏன் கோபியர்கள்லாம் சிறந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்ன்றது அவங்களுக்கு வந்து கம்பல்சரி. அவங்களுக்கு வந்து முக்கியமா என்ன அப்படின்னா பிரேம பக்தியில தான் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து விப்ரலம்ப சேவான்னா என்ன? விப்ரலம்ப சேவா இதுக்கப்புறம் தான் இது மோஸ்ட் எக்ஸால்டட் டிவோட்டீஸா கோபிகள் ஒன்லி டிசைர் டு சாட்டிஸ்ஃபை கிருஷ்ணா. அவங்களுக்கு முதல்ல இதுவே என்ன அப்படின்னா கிருஷ்ணருக்கு நான் வந்து அவரோட இதை அவருக்கு ஏத்த மாதிரி நான் நடக்கணும், அதுதான் அவரை வந்து மறக்கவே மாட்டாங்க. கேனாட் ஃபர்கெட் ஹிம். அதுதான் வந்து விப்ரலம்ப சேவா. விப்ரலம்ப சேவா அப்படின்றது நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா. அதுதான் வந்து விப்ரலம்ப சேவா.
What is the result of bathing in Radha Kund even once? ராதா குண்டத்துல நம்ம வந்து குளிக்கிறதுனால என்ன ஆகுது? நன்மை என்ன ரிசல்ட்? கிருஷ்ணரின் அன்புக்கு பாத்திரமாகும். கிருஷ்ணரின் அன்புக்கு நம்ம வந்து பாத்திரமாவோம் அப்படின்னு நம்ம வந்து இதோட எக்ஸல் ஆகும். என்ன சொல்றது? we will excel in our spiritual life. இதுன்ற முக்தி நல்ல is dear to Krishna. If even a devotee will at once develop pure love for Krishna when they take bath in the Radha Kunda. அது நன்மை என்ன அப்படின்னா, if you take bath in Radha Kunda, நீங்க வந்து ஒரு தடவை வந்து ராதா குண்டத்துல நீங்க குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பகவான் பேர்ல வந்து தூய்மையான பக்தி, தூய பக்தி வந்து உண்டாகும் அப்படின்ட்டு வந்து சொல்ல. யார் தூய பக்திக்கு யார் உதாரணம்? கோபிகைகள். அவங்கதான் வந்து தூய பக்திக்கு உதாரணம். ஆதாரணி. அதுதான் இங்க வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து மாதாஜி வந்து டெஸ்ட் பத்தி வந்து கேட்டிருந்தேன். நீங்க வந்து இப்போ கொஞ்சம் அது வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க அவங்க, ஏன்னா டிரான்ஸ்லேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி ஆமா, மோஸ்ட்லி வந்து அந்த இதுதான் சூஸ் கரெக்ட் ஆன்சர் மாதிரி, சூஸ் கரெக்ட் ஆன்சர் மல்டிபிள் சாய்ஸ் அதுதான் வந்து வரும். அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. இல்ல நான் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். நானு கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் வந்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அது ஒரு கொஸ்டின் பேப்பர் மாடல் மாதிரி நான் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுவா ஈஸியா தான் இருக்கும், வந்து டிஃபிகல்ட் கிடையாது. மல்டிபிள் சாய்ஸ் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டோம்னா நிச்சயம் நம்மளால முடியும். அதனால நீங்க வந்து அடுத்த வாரம் வந்து நாளைக்கு கூட கிளாஸ் இருக்கிறது இது கஷ்டம். நம்ம வேணா அடுத்த வாரம் வேணா நம்ம ஒரு ரிவிஷன் மாத்திரம் நம்ம வந்து இது பண்ணலாம். சாட்டர்டே அன்னைக்கு நீங்க வந்து அடுத்த வாரம் வந்து 13ஆம் தேதியா? அடுத்த வாரம் வந்து 7ஆம் தேதி இல்ல 6ஆம் தேதி. கரெக்ட், 6ஆம் தேதி. அடுத்த வாரம் நம்ம அந்த ஒரே ஒரு நாள் கிளாஸ் வச்சுக்கலாம். டியூஸ்டே வச்சுக்கலாமே, வெட்னஸ்டே வச்சுக்கலாமான்னு சொல்லுங்க. டியூஸ்டே வச்சுக்கலாம் மாதாஜி. டியூஸ்டே வச்சுக்கலாம். ஓகே, டியூஸ்டே வந்து ஒரே ஒரு நாள் நம்ம வந்து கிளாஸ் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த இப்போ டச்ல இருந்தாதான் நம்மளுக்கு வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல முடியும். நான் வந்து உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கான்னு சொல்லுங்க. இப்போதைக்கு டவுட்ஸ் இல்ல. நீங்க இதுக்கு முன்னாடி வந்துட்டு இது கொஸ்டின்ஸ் அனுப்பிச்சீங்களே மாதாஜி, ஒரு இது மாதிரி, அது எதோடது ஷேர் பண்ணுங்களே? அது நீங்க ஈஷோ உபநிஷத் தானே? ஆமா, அதுக்கும் இதுவும் சேர்ந்து எக்ஸாம் இருக்கும் இல்லையா? ஆமா ஆமா, ரெண்டுமே சேர்ந்து இருக்கு. நெக்டர் ஆஃப் டிவோஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து சாட்டர்டே அன்னைக்கு அட்டென்ட் பண்ணுங்க. சப்போஸ் அதுல ஐ திங்க் நீங்க அதுல வந்து சாப்டர் 1 நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்ட்ரோடக்ஷன் மாத்திரம் நான் அடுத்த வாரம் எடுக்கிறேன். சரி, இல்ல அந்த இதுல இருக்கு, நீங்க அந்த குரூப்ல இல்ல, அதனால உங்களுக்கு இல்ல தெரிஞ்சிருக்காது. நாளைக்கு இல்ல கிளாஸ் இல்ல, நாளைக்கு அடுத்த வாரம் வந்து இருக்கு. அடுத்த வாரம் வச்சு ஏன்னா நம்ம முடிச்சுட்டோம். இது நீங்க வந்து இப்ப ஒரு தடவை வந்து ஒரு கிளான்ஸ் பண்ணி பாருங்க. ஏதாவது இப்ப புரியல அப்படின்னா நீங்க வந்து இது பண்ணலாம். நம்ம அடுத்த வாரம் வந்து இந்த இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் டு இல்ல நான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் அந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறேன். நான் உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் தனியா எடுத்துட்டு கேட்டோம் அப்படின்னா இது வந்து மோரல்லெஸ் ஒன் வேர்டு தான். விபரலம்ப சேவா அப்படின்றது கிருஷ்ணருடைய தேவைகளை பொறுத்து நிறைவேற்றுவது. ஹரே கிருஷ்ணா. நினைப்பிலே இருக்கிறது. ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. அதுதான் விபரலம்ப சேவா. அதுதான் நம்ம வந்து அடுத்த வாரம் வந்து டியூஸ்டே வந்து மீட் பண்ணலாம். Till the time we can read all the chapters and keep it in the memory. நான் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் இந்த எண்ட்ல கொடுத்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் வந்து போட்டேன்னா அதை நீங்க வந்து ரிவைஸ் பண்ணலாம். அதுக்குள்ள மாதாஜி வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் வந்து கண்டிப்பா கொடுத்துட்றேன் நானு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா வந்து நீங்க வந்து பக்தி சாஸ்திரிய வந்து இது பண்ணிடலாம். பக்தி சாஸ்திரி என்னதான் எடுக்க சொல்லியிருக்காங்க.
பார்க்கலாம், லெட்ஸ் see.